இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ओम विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. जगतगुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा डिवोटीज, शेयर பண்றேன். हरे कृष्ण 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 हरे हरे, राम राम हरे कृष्ण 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 हरे हरे, राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे हरे, राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, राम राम हरे कृष्ण कृष्ण हरे हरे, राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, राम हरे कृष्ण कृष्ण. श्री श्री राधा கோவிந்த ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துவிட்டு நம் இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे कृष्ण कृष्ण हरे हरे, राम हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे कृष्ण. நம்ம நேற்று 32வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்திருக்கோம். இன்னைக்கு 33வது ஸ்லோகத்திலிருந்து ஆரம்பிக்கணும். நேற்று 32வது ஸ்லோகத்துல பகவான் என்ன சொன்னார் அப்படின்னு நம்ம ஒரே ஒரு தடவை நம்ம பார்த்துடலாம். அந்த ஸ்லோகத்துல கிருஷ்ண உணர்வில் இருப்பவனே பரம யோகி. யோகி அப்படின்னா காட்டுக்கெல்லாம் போய் தவம் செய்யறதை விட கிருஷ்ண பக்தியில இருந்தா போதும், அவர் சிறந்த யோகி அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட பொருளுரையில சொல்றார். சோ இந்த உலகத்துல இருக்கிறவங்க துன்பப்படுவதற்கு காரணம் நமக்கும் பகவானுக்கும் உள்ள அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம மறந்துட்டு வந்ததுனாலதான். சோ அந்த மகிழ்ச்சிக்கான காரணம், அமைதிக்கான காரணம் அப்படின்னு அந்த ஒரு ஸ்லோகம்
5.29ல சொன்னார் 3 விதமான ஸ்டெப்ஸ் இருக்கு. அதை ஃபாலோ பண்ணினா நீங்க வந்து அமைதியா இருக்கலாம். அதுதான் வந்து அமைதிக்கான சூத்திரம், பீஸ் ஃபார்முலா அப்படின்னு சொன்னார். சோ அத வந்து நம்ம மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கலாம். போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் நாத்வா மாம் சாந்தி ருச்சதி. சோ இந்த அகில உலகத்திலையும் பரம அனுபவிப்பாளர் யார் அப்படின்னு கேட்டா பகவான் தான் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நம்ம வளர்த்துக்கிறது. அப்புறம் இந்த அகில உலகத்துக்கும் எஜமானர் வந்து பகவான் தான். 30 முக்கோடி தேவர்களுக்கும் அவர்தான் வந்து எஜமானர், 8 திசைகளுக்கும் அதிபதி அவரே அப்படிங்கிற எண்ணம். அப்புறம் அவர்தான் நம்மளுக்கு உற்ற துணை, வெல்விஷர், சோ ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை வளர்த்துக்கிறது. இந்த 3 விஷயத்தையும் சரியா புரிஞ்சுக்கிட்டு யார் இருக்காங்களோ அவங்க வந்து வாழ்க்கையில வந்து துன்பங்கள் வந்தாலும் அதை எப்படி ஈஸியா கடந்து போகிறது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த துன்பங்கள் எல்லாம் அவங்கள பாதிக்காது அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அந்த கடைசி பாயிண்ட்ல ஒரு யோகிக்கும் கிருஷ்ண பக்தருக்கும் வந்து எந்த பெரிய டிஃபரன்ஸ் அப்படின்னு சொன்னாரு. ஒரு யோகி வந்து தன்னை வந்து பக்தியில மேம்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தனி இடத்தை தேடி ஒரு வனத்துக்குள்ள போய் அவர் வந்து தியானத்துல உட்கார போறார். ஆனா இங்க கிருஷ்ண பக்தர் என்ன பண்றாரு அப்படின்னா தனக்காக மட்டும் நினைக்காம இருக்கிற எல்லாத்துக்குமே அந்த கிருஷ்ண பக்தியை எடுத்து சொல்லி அவங்க எல்லாத்தையுமே வந்து பகவானை சென்று அடைவதற்கு வழிய வந்து நம்ம காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அப்போ ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றார், ஒரு யோகியை விட கிருஷ்ண பக்தர் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப உயர்ந்தவர் அப்படிங்கறத இங்க சொல்றார். பகவானும் கூட அவனே வந்து என்னுடைய தொண்டன் அப்படின்னு வந்து சொன்னார். சோ இங்க அத வந்து பரதுக்க துக்கி அப்படின்னுவாங்க. பரதுக்க துக்கி அப்படின்னா தனக்காக மட்டுமே முயலாமல் மற்ற எல்லாருக்காகவும் வந்து அவங்க வந்து முயற்சி செய்வார்கள். இப்போ அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. 32வது ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். இப்போ 33வது ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். அர்ஜுன உவாச்ச யோயம் யோகஸ்த்வயா ப்ரோக்த சாம்யேன மதுசூதன ஏதஸ்யாகம் ந பஷ்யாமி சஞ்சலத்வாத் ஸ்திதம் ஸ்திராம். அர்ஜுனன் கூறினான், மதுசூதனரே, மனம் நிலையற்றதும் அமைதியற்றதும் ஆனதால் இப்போது நீங்கள் கூறிய யோக முறையானது நடைமுறைக்கு ஒத்து வராததாகவும் தாங்க முடியாததாகவும் தோன்றுகிறது. அப்போ 32வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் எந்த எந்த யோகத்தை பத்தி பேசிட்டு இருந்தார்? அஷ்டாங்க யோகத்தை பத்தி பேசிட்டு இருந்தார். இப்போ அதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த அர்ஜுனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மனச வந்து எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு தானே வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அஷ்டாங்க யோகத்துல சொன்னாங்க. மனசை எப்படி கண்ட்ரோல் பண்றது, புலன்களை எப்படி அடக்குறது, அப்படிங்கிறது எப்படி போக்கஸ் பண்றது, எப்படி உட்கார்றது, எந்த இடத்தை தேர்ந்தெடுக்கிறது, இப்படி எல்லாம் நிறைய சொன்னார். அப்போ இந்த மனசை எப்படி கட்டுப்படுத்துறது? இந்த மனசு அப்படிங்கிறது ஒரு கடலை போல கொந்தளித்துக் கொண்டே இருக்கக்கூடியது, நிலையற்றது. சோ அந்த மாதிரி அமைதி இல்லாதது. அதனால நீங்க சொன்ன இந்த அஷ்டாங்க யோக முறையானது நடைமுறைக்கு ஒத்து வரும் அப்படின்னு எனக்கு தெரியல. அது தாங்க முடியாததாக இருக்கிறது அப்படின்னு வேற சொல்றாரு. ஏன் அப்படி சொன்னார்? யோகிகள் வந்து என்ன செய்யணும், என்ன சொல்லணும், எப்படி வந்து நடந்துக்கணும் அப்படிங்கிறத வந்து சொன்னார் பாத்தீங்களா? யோகிகள் வந்து பரமாத்மாவை எல்லாருடைய இதயத்திலும் இருக்கிறதுனால சமமாக பார்க்க வேண்டும். அது எதிரியாக இருந்தாலும் கூட அப்படின்னு வந்து யோகிகள் வந்து அப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொன்னார். அப்போ அர்ஜுனர் சொல்றார், என்ன நினைக்கிறார் அப்படின்னா, என்னுடைய அண்ணன் யுதிஷ்டரனையும் நம்ம நான் வந்து துரியோதனன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், அவனுடைய எதிரி. சோ அவரையும் 2 பேத்தையும் நான் எப்படி ஒண்ணா வச்சு பாக்குறது? பார்க்க முடியுமா நமக்கு? அப்படி பார்க்க முடியாது இல்லைங்களா? அதனாலதான் சொல்றாரு, நடைமுறைக்கு ஒத்து வராததும் தாங்க முடியாததாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்போ தாங்க முடியாததா இருக்குன்னா அத வந்து பகவான் நம்மளுக்கு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார் இல்லைங்களா? அப்ப அதுக்கு என்ன பின்னாடி விளக்கம் வந்து சொல்றாரு அப்படின்னு பின்னாடி வர ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம். இங்க ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய பொருளுரையில என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து அர்ஜுனனால் இயலாதது என கருதி இங்கு நிராகரிக்கப்படுகிறது. ஒரு சாதாரண மனிதன் வந்து வீட்டை விட்டு மலைக்கு போய் வனத்துக்கு போய் நம்மனால வந்து அஷ்டாங்க யோகம் எல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா, இந்த யுகத்தில், இந்த கலியுகத்தில் இது இயலாத காரியம். சோ அது நம்மனால முடியாது.
அப்போ தற்போதைய யுகத்துல நம்மளுடைய ஆயுள் வேற ரொம்ப கம்மி, நம்மளுடைய லைஃப் ஸ்பேன் ரொம்ப கம்மி. சோ அப்போ இந்த நம்மளுடைய வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கே நம்மளுக்கு வந்து பெரிய போராட்டமே நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். சோ இந்த மாதிரி இருக்கும்போது இது நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடியது இல்லை அப்படின்னு இங்க வந்து சொல்றாரு. வாழும் முறை, அமரும் முறை, இடத்தேர்வு, ஜட ஈடுபாடுகளில் இருந்து விடுபட்ட மனம் போன்ற விதிகளை கொண்ட கடுமையான யோக முறையை பற்றி நம்மனால அதை வந்து ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு இங்க அர்ஜுனர் சொல்றார். அர்ஜுனர் எப்படிப்பட்டவர்? 5000 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய சகல வசதிகளோட இருந்தவர், நம்மை விட தகுதி வாய்ந்தவர். அவருக்கே வந்து அது வந்து நடைமுறைக்கு ஒத்துவதாது அப்படின்னு அவர் வந்து இங்க சொல்றார். சோ பற்பல கற்பனோக்களை உடையவன், மிக பெரும் போர் வீரன், நீண்ட வாழ்நாள் உடையவன். நம்மளுக்கெல்லாம் கலியுகத்துல வாழ்நாள் கம்மி, அந்த யுகத்துல வாழ்நாள் ஜாஸ்தி. சோ எல்லாவற்றிற்கும் மேலாக பரமபுருஷ பகவானினுடைய நெருங்கிய நண்பர். இப்படி இருந்தும் கூட அவர் வந்து இந்த யோக முறையை ஏற்க மறுக்கிறார். சோ எனவே இந்த கலியுகத்திற்கு இது அசாத்தியமானதாக கருதப்பட வேண்டும். ஆனால் சாதாரண மக்களுக்கு வேணா இது வந்து இயலாத காரியமா இருக்கலாம். ஆனா 5000 வருடங்களுக்கு முன்பு எல்லா சௌகரியங்களும் இருந்தும் கூட இந்த யோக பயிற்சியை வந்து ஏன் வந்து ஏற்கவில்லை? இந்த யோக பயிற்சியை நகல் செய்பவர்கள் வசதி உடையவர்களாக இருந்தாலும் காலத்தை வீணடிப்பவர்களே அப்படிங்கிறார். இந்த யோக பயிற்சி நடைமுறைக்கு ஒத்து வராது அப்படின்னு சொன்னா அது என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த காலத்துக்கு ஒத்து வராது. ஆனா இதுலயும் சில பேர் 1-2 பேர் இருக்கிறாங்க, அதுலயும் வெற்றி அடைந்தவர்கள் இருக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் ஒரு 95% இது வந்து சாத்தியமாகாது. சோ இந்த மாதிரி அவங்க செஞ்சாங்களே அப்படிங்கிறதுக்காக நம்ம அவங்கள வந்து நகல் செய்தோம், அவங்கள வந்து காப்பி அடிச்சோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்றோம்? நம்மளுடைய டைமை வேஸ்ட் பண்றோம் அப்படின்னு இங்க வந்து ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய உரையில சொல்லியிருக்கிறார். 34வது ஸ்லோகம். சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாகம் நிக்ரகம் மன்யே வாயோர் இவ சுது துஷ்கரம். கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகிறது. மறுபடியும் சொல்றார் அர்ஜுனர் பகவான் கிட்ட. இந்த மனசு வந்து ரொம்ப ரொம்ப அமைதி இல்லாதது. கடல் வந்து எப்படி அலைக்கட அலை வீசிக்கிட்டே இருக்கும். அலை இல்லாத கடலை நம்மளால பார்க்க முடியாது. அந்த மாதிரிதான் மனம் வந்து அமைதி இல்லாதது, குழப்பம் நிறைந்தது. ஏதாவது ஒரு டெசிஷன் ஒழுங்கா எடுக்க முடியாது நம்மனால. இதுவா அதுவா அப்படின்னு நம்ம வந்து மரத்துக்கு மரம் தாவர குரங்கு மாதிரி தாவிக்கிட்டே இருப்போம். சோ அந்த மாதிரி அடங்காதது, சக்தி மிகுந்தது, அறிவையும் கூட வென்றுவிடக்கூடியது. நம்முடைய அறிவு ஒண்ணு சொல்லும், மனசு ஒண்ணு சொல்லும். ஆனா மனசு வந்து அறிவை வென்று விடும் நிறைய சமயங்கள்ல. அதனாலதான் சொல்றாரு, நான் வீசுற காத்த கூட, புயல் காத்த கூட நான் வந்து அடக்கிருவேன். ஆனா என்னோட மனசை அடக்குவது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு இங்க வந்து பகவான் கிட்ட சொல்றாரு. சோ மனதிற்கு புத்தி, மனத்துக்கு புத்தி படிந்து இருக்க வேண்டும். கீழே இருக்கணும், ஒபே பண்ணி இருக்கணும். மனசுக்கு புத்திங்கிறது புத்திசாலித்தனம், அறிவு. அப்படின்னா கூட பல நேரங்களில் அது வென்றுவிடும் அளவிற்கு மனம் வந்து பலவீனமாக இருக்கிறது, அடங்காததாக இருக்கிறது, விளங்குகிறது. நடைமுறையில் உலகில் பற்பல எதிர் சக்திகளை சமாளிக்க வேண்டிய மனிதனுக்கு மனதை அடக்குவது நிச்சயமாக கடினமான செயலே. இப்ப இருக்கிற சிச்சுவேஷன்ல நம்ம நிறைய போராட வேண்டி இருக்கிறது, வாழ்க்கை போராட்டம். அப்போ நம்ம மனதை அடக்குவது அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். எதிரிக்கும் நண்பனுக்கும் சமமான மனோநிலையை செயற்கையாக உருவாக்கி கொள்ளலாமே தவிர இறுதியில் எந்த உலக மனிதனாலும் அவ்வாறு செய்ய முடியாது. சோ இங்க என்ன சொல்றாரு? ஒரு யோகி வந்து தன்னுடைய எல்லாத்தையும் சமமா நினைக்கணும். அப்போ இந்த மனிதர்கள் வந்து தங்களுடைய எதிரியாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் சமமாக பாவிக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. முடியுமா? அது நம்மளால முடியாது.
எதிரிய பார்த்தாவே நம்ம முகத்தை திருப்பிக்குவோம், நம்ம அந்த சைட் போக மாட்டோம், நம்ம மனசு அப்படியே ரொம்ப கொந்தளிக்கும் இல்லைங்களா? சோ எதிரியை பார்க்கும்போது இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். சோ அதாவது ஒரு செயற்கையா வேணா அத வந்து நாங்கெல்லாம் வந்து ஒண்ணுதான், நாங்க எங்களுக்குள்ள இப்ப பகை இல்ல அப்படி ஒரு செயற்கையா வந்து அந்த சுச்சுவேஷனை உருவாக்கிக்க முடியும். ஆனா உண்மையாக உருவாக்கிக்க முடியாது. சோ ஏனெனில் வீசும் காற்றை அடக்குவதை விட இது கடினமானது. சோ வேத இலக்கியத்துல தட உபனிஷத் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, நான் அந்த ஸ்லோகம் படிக்கல, அதனுடைய மீனிங் படிக்கிறேன். ஜட உடல் அப்படிங்கிறது ஒரு ரதம், ஒரு வண்டி, ஒரு கார், தேர் எப்படி வேணா வச்சுக்கோங்க இந்த உடம்பு. சோ இதுல பயணியாக உட்கார்ந்து இருக்கிறது யாரு? உள்ள உட்கார்ந்து இருக்கிறது நம்மளுடைய ஆத்மா. அப்போ சாரதியாக பக்தி, அதை ஓட்டுறது யாரு? புத்தி, நம்மளுடைய புத்தி. சோ அப்போ மனசு, இந்த 5 புலன்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அந்த தேரினுடைய அந்த 5 குதிரைகள். சோ இது இப்போ மனம் மற்றும் புலன்களின் சேர்க்கையினால் ஆத்மா இன்ப துன்பத்தை அடைகின்றான். சோ மனசும் புலன்களும் எங்க இழுத்துட்டு போகுதோ அங்கதான் நம்ம போய் சேர முடியும். அறிவினால அதை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா அது இழுத்த இழுப்புக்கெல்லாம் நம்ம போயிட்டே இருப்போம். அதனால நம்மளுக்கு இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகிறது அப்படின்னு பெரும் சிந்தனையாளர்கள் சொல்கிறார்கள் அப்படின்னு கட உபனிஷத் சொல்கிறது. சோ சில சமயங்களில் மோசமான வியாதி சிறப்பான மருந்தையும் வென்று விடுவதை போல பலமானதும் அடங்காததும் மனம் ஒருவனது சுய புத்தியை அடிக்கடி வென்று விடுகிறது. எப்படி நம்மளுக்கு கொரோனாக்கு மருந்தே கண்டுபிடிக்க முடியல இல்லைங்களா? பாராசிட்டமால் மாத்திரை தான் அவங்களால கொடுக்க முடிஞ்சது. அந்த கொரோனாவை நம்மளால ஜெயிக்க முடிஞ்சுதா? இல்ல, மருந்து மாத்திரைகள்னால ஜெயிக்க முடியல. இன்னும் கூட அந்த கொரோனா தொடர்ந்துட்டு தான் இருக்கு. சோ சிறப்பான மருந்தையும் வென்று விடுவதை போல ஏதோ வேக்சினேஷன் கண்டுபிடிச்சாங்க, ஏதோ கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தாங்க. சோ பலமானதும் அடங்காததுமான மனம் ஒருவனது சுய புத்தியை அடிக்கடி வென்று விடுகிறது. அப்போ நம்மளுடைய அறிவை இந்த மனசு அடிக்கடி வென்று விடுகிறது. இந்த பலம் மிக்க மனம் அவ்வளவு பலசாலி இந்த மனம். சோ யோக பயிற்சியினால் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அப்போ அந்த மனசை எப்படி நான் கண்ட்ரோல் பண்றது அப்படின்னா யோக பயிற்சியின் மூலமாக. எந்த யோக பயிற்சி நம்மளால செய்ய முடியும்? அர்ஜுனனை போன்ற சாதாரண மனிதனுக்கு இது அசாத்தியம். அப்படி இருக்க அர்ஜுனருக்கே சொல்லிட்டார் எனக்கு வந்து இது ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப நம்மளோட நிலைமையை நினைச்சு பாருங்க. நம்ம எல்லாம் ரொம்ப அவரை விட ரொம்ப தகுதியே இல்லாதவர்கள். அவரை மாதிரி எந்த விஷயமும் நம்ம கிட்ட கிடையாது. அவர் எப்படிப்பட்டவர்? 2 கைகளுமே வந்து வில்லை உபயோகிக்க கூடியவர். சவ்ய சாட்சின் அப்படின்னு அவருக்கு ஒரு பேரு. இருட்டிலும் கூட குறி தவறாமல் அம்பெய்யக்கூடியவர்கள். சிவபெருமானையே ஜெயிச்சு பாசுபத அஸ்திரத்தை வந்து பெற்றுக் கொண்டவர். இப்படி நிறைய சிறப்புகள் அவருக்கு இருக்கு. சோ அவருக்கே வந்து முடியலன்னு சொல்லும்போது நம்மளை பத்தி சொல்லவே வேண்டாம். சோ அதை விட குழம்பிய மனதை கட்டுப்படுத்துவது ரொம்ப கடினம். அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, பகவான் செய்த எப்படி இந்த மனசை கட்டுப்படுத்துறது அப்படின்னு, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டோம்னா இங்க பகவான் சைத்தன்யர் கூறியபடி மனதை கட்டுப்படுத்துவதற்கு எளிதான வழி, முக்திக்கு மிகவும் உகந்த வழி என்ன அப்படின்னா பகவானுடைய நாமத்தை ஜபிப்பது. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற அந்த கிருஷ்ண மந்திரத்தை, மகா மந்திரத்தை ஜபிப்பது ஒன்றுதான் வழி அப்படின்னு இங்க சொல்றாங்க. சபை மன கிருஷ்ண பாதார விந்தையோ, மனதை முழுவதுமாக கிருஷ்ணரில் ஈடுபடுத்த வேண்டும். இதன் பின்பு கிளர்ச்சியூட்டும் ஈடுபாடுகளில் இருந்து மனம் விடுபட முடியும். கொஞ்சம் கொஞ்சமா இதை பயிற்சி செய்து கொண்டே வரும்போது நம்ம வந்து இதிலிருந்து இந்த சஞ்சலங்களில் இருந்து விடுபட முடியும். மனதை நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வர முடியும் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய உரையில இங்க சொல்லியிருக்கிறார். 35வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அதுக்கு பகவான்? ரெண்டு ஸ்லோகத்துல கேள்வி கேட்டுட்டார் அர்ஜுனர். இப்ப பகவான் வந்து பதில் சொல்ல போறார். ஸ்ரீ பகவானுவாச்ச அசம்சயம் மகாபாகோ மனோ துர்நிக்ரசம்சலம் அப்யாசேன து கௌந்தேய வைராக்கியேன சத்ருப்யதே. சோ இங்கே 2 வழி சொல்லிட்டார். இதுக்கு என்ன அப்படின்னு, அப்பியாசேன வைராக்கியேன. அப்பியாசேன அப்படின்னா என்ன அர்த்தம்? பயிற்சி செய்யறது, பயிற்சியினாலும். வைராக்கியம் அப்படின்னா நம்ம வைராக்கியம் கிடையாது, சமஸ்கிருதத்துல இதுக்கு பற்றின்மை, டிட்டாச்மெண்ட். சோ அதுதான். சோ இந்த 2 நாளையும் வந்து மனசை வந்து அடக்க முடியும் அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்றார்.
ஒரே ஒரு நிமிஷம். சாரி. ஹரே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையினாலும் அது சாத்தியமாகும். சோ 2 வழிமுறைகள் சொல்லியிருக்கிறார், அப்பியாசேன வைராக்கியன அப்படின்ட்டு. சோ அவரும் ஒத்துக்கிறார், மனசை அடக்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமானதுதான். ஆனா தகுந்த பயிற்சி, பற்றின்மை, அந்த 2 வழிமுறைகள்னால இது சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ இதுக்கு பிரபுபாதர் தன்னோட உரையில என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடங்காத மனதை கட்டுப்படுத்துவது சிரமம், அர்ஜுனனின் கூற்று இது. முழுமுதற் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆமா, கஷ்டம்தான். அதே சமயத்தில் பயிற்சியினாலும் பற்றின்மையானாலும் அது சாத்தியம் அப்படிங்கிறாரு. அது என்ன பயிற்சி? என்ன பயிற்சி பண்றது? என்ன பயிற்சி பண்ணுனா இத மனசை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டா, புனித தலத்தில் வசித்தல், பரமாத்மாவின் மீது மனதை செலுத்துதல், புலன்களையும் மனதையும் அடக்குதல், பிரம்மச்சரியத்தை பின்பற்றுதல், தனியாக இருத்தல் போன்ற கடுமையான சட்டதிட்டங்களை தற்காலத்தில் யாராலும் கடைபிடிக்க முடியாது. ஆனால் கிருஷ்ண உணர்வில் நம்ம இதெல்லாம் கடைபிடிக்க முடியாது. புனித தலத்துல போய் வசிக்க முடியுமா நம்மளால? பிருந்தாவன்ல, மாயாப்பூர்ல,
அப்படி வசிக்க முடியாது நம்மனால. சோ அதனால கிருஷ்ண உணர்வின் 9 விதமான பக்தி தொண்டில் ஈடுபடுத்த முடியும். சோ அந்த 9 விதமான பக்தி இருக்கிறவங்க பாத்தீங்களா, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு அப்படின்னு 9 விதமான பக்தி. அந்த 9 விதமான பக்தி போதும் அப்படிங்கிறாரு இங்க. சோ இதுல பக்தி நெறியில முக்கியமானது எது அப்படின்னு கேட்டா ஸ்ரவணம். சோ ஸ்ரவணம் அப்படின்னா கேட்கறது, பகவானை பற்றி கேட்கறது, கிருஷ்ண கதா. சோ கேட்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இல்லையே, நீங்க வந்து இப்பதானே சொன்னீங்க சங்கீர்த்தன யக்ஞம் தான் முக்கியமானது, யோகங்களிலே முக்கியமானது சங்கீர்த்தனம் அப்படின்னு சொன்னீங்களே. அப்படின்னா அந்த சங்கீர்த்தன யக்ஞம் முக்கியமானது அப்படிங்கிற அந்த விஷயங்களை கூட நம்ம கேட்டுதானே தெரிஞ்சுக்க முடியும், இல்லைங்களா? சோ அப்படின்னா ஸ்ரவணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லா களங்கத்திலிருந்தும் விடுவிக்க இது ஒரு சக்தி வாய்ந்த திவ்யமான வழிமுறை. சோ நம்ம மனசு எப்படிப்பட்டது, களங்கங்கள் நிறைந்தது. அந்த களங்கங்கள் இருந்து வெளிவரணும் அப்படின்னா நம்ம மனசு சுத்தமாகணும். அது எப்படி சுத்தமாகும், பகவானை பற்றி நிறைய கேட்க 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 நம்ம மனதிலே இருக்கிற களங்கங்கள் எல்லாம் நம்மை விட்டு மறைந்து கொண்டே இருக்கும். சோ இறைவனுக்கு பக்தி செய்யாத செயல்களில் இருந்து மனதை விலக்குவதால் எளிய வைராக்கியத்தை கற்க முடியும். சோ எதெல்லாம் கிருஷ்ணருக்கு சம்பந்தப்பட்டதோ அந்த விஷயங்கள்ல மட்டும்தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன், அந்த விஷயங்கள்ல மட்டும்தான் நான் வந்து ஈடுபடுவேன். மற்ற விஷயங்கள் கிருஷ்ணர் அல்லாத விஷயங்களில், ஒரு சினிமாவுக்கு போறது, டிராமாவுக்கு போறது, ஒரு மாலுக்கு போறது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து பகவான் சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் நிறைய இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நான் ஈடுபட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம். சோ அப்ப வைராக்கியம், அந்த பற்றின்மை, வைராக்கியம்னா நம்மளுடைய வைராக்கியம் வேற. இங்க வந்து சமஸ்கிருதத்துல வைராக்கியம்னா பற்றின்மை, டிட்டாச்மெண்ட். சோ அத கற்றுக்கொள்ள முடியும். சோ அப்பதான் வந்து நம்ம பௌதீகத்திலிருந்து ஆன்மீக பாதைக்கு நம்மனால நம்மளுடைய மனதை ஈடுபடுத்திக் கொள்ள முடியும். அப்போ இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல பசியோட இருக்கிறவன் முன்னாடி சாப்பாட்டை கொண்டு வந்து வைக்கிறோம் அப்படின்னா, அவன் சாப்பிடுகிற ஒவ்வொரு கவளம் சாப்பாடும் அவனுடைய மனதை வந்து திருப்திப்படுத்தும். அவனுடைய வயிற்றை நிறைத்து மனதை திருப்திப்படுத்தும் இல்லைங்களா? அப்போ அதிலிருந்து அவன் திருப்தியும் பலமும் பெறுகிறான். அத வந்து அடுத்தவங்க சொல்லிதான் தெரியணும்னு கிடையாது, அவனுக்கே அது தெரியும் இல்லைங்களா? சோ ஒவ்வொரு கவளமும் நமக்கு வந்து பலத்தை கொடுக்கிறது, சக்தியை கொடுக்கிறது, நம்மை வந்து திருப்திப்படுத்துகிறது அப்படின்னு அவனுக்கே தெரியும். அது போலவே பக்தி தொண்டை நிறைவேற்றுவதால் மனம் ஜடப்பொருள்களிலிருந்து விடுபட ஒருவன் திவ்யமான திருப்தியை உணர்கிறான். அப்போ 50 வயசுக்கு மேல நம்ம வந்து பௌதீகத்தை எல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து ஆன்மீக பாதைக்கு நம்ம போறோம் அப்படின்னா, நம்ம வந்து அந்த ஜட பொருள்களிலே இருக்கிற பற்றை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக்குகிறோம். அந்த பற்ற அப்படியே நம்ம என்ன பண்றோம், மடை மாற்றி வழி மாற்றி பகவான் செயல்களிலே பக்தி தொண்டிலே ஈடுபடுத்துகிறோம். அப்ப நம்மளுக்கு வந்து ஒரு திருப்தி கிடைக்கிறது. இது நல்ல மருத்துவ சிகிச்சையின் மூலம் முறையான இன்னொரு உதாரணம் சொல்றாரு ஸ்ரீல பிரபுபாதர். பசிமிக்கவன் எப்படி ஒவ்வொரு கவலமும் அவனுக்கு பசியை போக்குகிறது, திருப்தியை தருகிறது, பலத்தை தருகிறது. அதுவான்தான் பக்தி தொண்டு. அதே மாதிரி இன்னொன்னு என்ன சொல்றாரு அப்படின்னா, நல்ல மருத்துவ சிகிச்சையின் மூலம், முறையான உணவின் மூலமும் நோயை குணப்படுத்துவதை போன்றது. இந்த பக்தி தொண்டு எப்படிப்பட்டது, நல்ல சிகிச்சை, உயர்தரமான சிகிச்சை, நல்ல சத்தான உணவு. சோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த நோய் வந்து குணமடைகிறது. அது மாதிரிதான் இந்த பக்தி தொண்டு. பைத்தியம் பிடித்த மனதிற்கு சிறந்த மருந்து பகவான் கிருஷ்ணரின் திவ்யமான லீலைகளை கேட்பதாகும். சோ பகவானுடைய கிருஷ்ணர்களை கதைகளை கேட்கறதுல நம்மளுக்கு வந்து எப்பவுமே சலிச்சு போனதே கிடையாது இல்லைங்களா? சலிப்பு ஏற்படுத்துவதே கிடையாது. எத்தனை முறையானாலும் நம்ம வந்து கேட்கறதுக்கு தயாராக தான் இருப்போம். அப்போ இந்த மனசு எப்படிப்பட்டது, பைத்தியம் பிடித்த மனசு, அதுக்கு என்ன மருந்து, பகவானுடைய கதைகளை கேட்பது. அப்போ துன்பப்படும் நோயாளிகளுக்கு உகந்த உணவு கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட பிரசாதம். சோ அவருக்கு நைவேத்தியம் பண்ணின அந்த பிரசாதத்தை அந்த நோயாளி, நம்ம எல்லாமே நோய்வாய்ப்பட்டிருக்கிறோம், நம்மதான் நோயாளி நோயாளின்னு சொல்றது வேற யாரையோ இல்ல, நம்மதான். நம்ம இந்த பௌதீகம் அப்படிங்கிற அந்த மாயை அப்படிங்கிற அந்த நோய் நம்மை பிடித்து கொண்டிருக்கிறது. சோ நமக்கு எல்லாம் டிசீஸ், நம்ம எல்லாம் அந்த டிசீஸ்னால மாயை வந்து நம்மை வந்து நோய்வாய்ப்பட செய்து விட்டது. அந்த நோயிலிருந்து விடுபடணும் அப்படின்னா பகவானை பற்றி கதைகளை கேட்கணும். அவருக்கு சமர்ப்பிக்கப்பட்ட உணவை வந்து பிரசாதமாக நாம எடுத்துக்கொள்ளணும். இதுதான் நம்மளுக்கு மருந்து. இதுதான் நம்ம கிருஷ்ண உணர்வுக்கு வருகிற ஒரு வழிமுறை அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் வந்து இங்க வந்து சொல்லியிருக்கிறார்.
அடுத்த ஸ்லோகம். असंशयात्मना योगो दुष्प्राप इति मे मति वस्यात्मना तु यतदा சக்யோ வாப்தும் உபாயத. கட்டுப்படாத மனதை கொண்டவனுக்கு தன்னை உணர்தல் கடினமான செயலாகும். ஆனால் மனதை கட்டுப்படுத்தி சரியான வழியில் முயல்பவனுக்கு வெற்றி நிச்சயம். இதுவே என் அபிப்பிராயமாகும். மனதை கட்டுப்படாத மனதை கொண்டவனுக்கு, அவனோட மனசு எதுலையுமே கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா தன்னை உணர முடியுமா? தன்னை உணர்தல் அப்படிங்கிறது ஆத்ம ஞானம். நான் யார்? நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா. நான் எங்கிருந்து வந்தேன்? என்னுடைய இந்த வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது. சோ இதெல்லாம் அவனுக்கு தெரியவே தெரியாது, தெரிஞ்சுக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. ஆனால் மனதை கட்டுப்படுத்தி சரியான வழியில் முயல்பவனுக்கு, சோ மனதை தன்னுடைய அறிவினால கட்டுப்படுத்தி புலன்களையும் கட்டுப்படுத்தி சோ கரெக்டான அந்த பாத்துல போயிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு பகவான் அவருடைய அபிப்பிராயத்தை இங்க சொல்றார். இதுக்கு ஸ்ரீல பிரபுபாதர் என்ன உரை எழுதுறார் அப்படின்னு பார்த்தோம்னா, பௌதீக ஈடுபாடுகளிலிருந்து மனதை விடுவிப்பதற்கான சரியான மருத்துவத்தை ஏற்காதவன் தன்னுணர்வில் வெற்றி அடைவது கடினம். சோ பௌதீகத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் அவன் நினைக்கணும். அதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அந்த முயற்சிகளை எல்லாம் மேற்கொள்ளணும். சோ அதுல இருந்து விடுபடாம அதுலயே இன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறவன் அதுல இருந்து வெளிவர முடியாது அப்படின்னு பகவான் அறிவிக்கிறார். மனதை பௌதீக இன்பங்களில் ஈடுபடுத்திய வண்ணம் யோகத்தை பயில்வது விறகின் மீது நீரை ஊற்றிய வண்ணம் நெருப்பை மூட்டுவது போன்றதாகும். பரவாயில்ல, நான் பௌதீகத்திலும் இருக்கிறேன், நான் பக்தியும் பண்றேன், பௌதீகத்துல இருந்து கொண்டே நான் யோக பயிற்சி செய்கிறேன் அப்படின்னு சொன்னா அது எதுக்கு சமம் அப்படின்னா, விறக நீரை விறகின் மீது விறகு எரிச்சிட்டு இருக்கு, அது மேல நீரை ஊத்துறதுக்கு சமம். சோ ரெண்டுமே ஒன்னா செய்ய முடியாது. மனதை கட்டுப்படுத்தாமல் யோகத்தை பயில்வது காலவிரியோ. சோ மனதை ஃபர்ஸ்ட் கட்டுப்படுத்தணும். பௌதீகத்தின் பக்கம் திரும்பாம அதை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் யோகத்தில் ஈடுபட முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறார். கிருஷ்ண உணர்வில் ஈடுபடாதவன் மனதை நிலையாக கட்டுப்படுத்த முடியாது. சோ கிருஷ்ண உணர்வினன் எவ்வித தனிப்பட்ட முயற்சியும் இன்றி யோக பயிற்சியின் பலனை எளிதாக அடைகிறான். கிருஷ்ண உணர்வில் இல்லாதவன், அதாவது பக்தி இல்லாதவனுக்கு மனதை கட்டுப்படுத்த முடியாது. ஆனா கிருஷ்ண உணர்வில, அதாவது பக்தியில இருக்கிறவனுக்கு ஈஸியா கட்டுப்படுத்திடலாம். ஏன்னா அவன் மனசு முழுக்க கிருஷ்ண பக்தியிலேயே இருக்கிறது. அவன் தன்னுடைய புலன்களை கிருஷ்ண பக்தியில தான் ஈடுபடுத்துறான். அதனால அவனோட மனசு கண்ட்ரோல்ல இருக்குது அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில சொல்லியிருக்கிறார். 37வது ஸ்லோகத்துல அர்ஜுனர் மறுபடியும் இப்ப ஏதோ கேட்க போறார். அர்ஜுன உவாச்ச அயதி ஸ்ரத்தயோபேதோ யோகாச்சலித மானச அப்ராப்ய யோக சம்சித்திம் காங்கதிம் கிருஷ்ண கச்சதி. அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணா, தன்னுணர்வு பாதையினை நம்பிக்கையுடன் ஆரம்பத்தில் மேற்கொண்டு பிறகு உலக எண்ணங்களினால் அதனை நிறுத்தி விடுபவன் யோகத்தின் பக்குவ நிலையை அடைவதில்லை. அத்தக வெற்றியடையாத ஆன்மீக யோகியின் கதி என்ன அப்படின்னு கேட்கிறார். சரி கிருஷ்ணா, நான் யோகி வந்துட்டா, அவன் எனக்கு பௌதீகம் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு பௌதீகத்தை விட்டுட்டா. இப்ப அந்த யோகா செய்யறதுக்காக வந்துட்டு அதுக்கப்புறம் உலக எண்ணங்களினால் அதை நிறுத்தி விடுகிறான். பாதி தூரம் வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் யோகத்தை நிறுத்திடுறான். அப்படி யோகத்துல பக்குவம் அடையாததுக்கு முன்னாடியே அவன் ஃபெயிலியர் ஆயிட்டான். அப்படிப்பட்ட யோகியினுடைய கதி என்ன அப்படின்னு இங்க கேட்கிறாரு. அப்போ இம்முறைகள் எல்லாவற்றிலும் ஜீவனின் ஸ்வரூப நிலை இறைவனுடன் அவனது தொடர்பு மற்றும் இழந்த உறவை மீண்டும் நிலைநாட்டி கிருஷ்ண உணர்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைவதற்கான செயல்கள் ஆகியவற்றை ஒருவன் அறிந்துணர வேண்டும். தன்னுணர்வு அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு இங்க டெபினிஷன் கொடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னா, தன்னுடைய ஜீவனின் ஸ்வரூப நிலை. நம்ம ஜீவாத்மாக்கள் நம்மளுடைய ஸ்வரூப நிலை என்ன? நாம் அனைவருமே பகவானுக்கு தொண்டு செய்ய பிறந்தவர்கள். அதுதான் நம்மளுடைய ஸ்வரூப நிலை. இறைவனுடன் அவனது தொடர்பு. நமக்கும் பகவானுக்கும் என்ன தொடர்பு? நாம் எல்லோருமே பகவானிலிருந்து பிரிந்து வந்த பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ்.
மற்றும் இழந்த உறவை நம்ம வந்து பகவான் கிட்ட இருந்தோம், நம்ம வந்து நான் தனியா அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆசைப்பட்டோம். அதனால பகவான் வந்து இந்த பௌதிக உலகத்திற்கு நம்மளை அனுப்பி இருக்கிறார். இப்போ வந்ததுக்கு அப்புறமா நம்ம அவரோட உறவை வந்து மறந்துட்டோம், நம்ம ரிலேஷன்ஷிப்பை. அப்ப அதை மறுபடியும் அதை ரெனியூவல் பண்ணிக்கணும், அதை வந்து புதுப்பித்துக் கொள்ளணும். சோ அதுதான் வந்து இது, அதற்கான எல்லா செயல்களிலும் வந்து ஈடுபடணும். அதுதான் தன்னுணர்வை அடைதல் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இந்த 3 வழிகளில் எந்த 3 வழிகளில் சொன்னார் இல்லைங்களா? கர்ம யோகம், ஞான யோகம் அப்படின்னு யோகங்கள் சொன்னார் பார்த்தீங்களா? அததான் இங்க 3 வழிகளில் சொல்றாரு. இந்த 3 வழிகள்ல எந்த வழி ரொம்ப சிறந்தது அப்படின்னு கேட்டா, பகவானை உணர்வதற்கு பக்தி யோகமே சிறந்தது. இதுவே இந்த காலத்துக்கும் கூட பொருத்தமானது. சோ கலிகாலத்துல பக்தி யோகம் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு பொருந்தி இருக்கிறது. இந்த உத்தரவாதத்தை 2ஆம் முறையாக பெறும் எண்ணத்துடன் அர்ஜுனன் கிருஷ்ணருடைய முந்தைய கூற்றை மீண்டும் உறுதிப்படுத்தும்படி இங்கு வினவுகிறான். சோ மறுபடியும் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. பல்வேறு காரணங்களால் ஒருவன் வந்து தோல்வி அடையலாம். அஷ்டாங்க யோக பயிற்சி ரொம்ப கடினம். சோ அந்த முயற்சியின் மத்தியில நிறைய காரணங்கள்னால சில பேர் வந்து தோல்வி அடையலாம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, முதலாவதாக வழிமுறையை பின்பற்றுவதில் அவன் போதிய தீவிரம் இல்லாதவனாக இருக்கிறான். ஏன் வந்து அவன் தோல்வி அடைகிறான் அப்படி வந்து கேட்கிறார். ஏன் அவன் வந்து அந்த யோகி வந்து ஏன் தோல்வி அடைகிறான், வெற்றி அடையலையே அந்த யோகி ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு 3 ரீசன் இங்க சொல்றாங்க. அந்த யோகி வந்து போதிய தீவிரம் இல்லாதவனாக இருக்கிறான். அவன் போக்கஸ்டா இல்ல, டிட்டர்மினேஷனோட அவன் வந்து செயல்படல. சோ அதுதான் சொல்றாரு. அடுத்தது 2வதாக ஆன்மீக பாதையை பின்பற்றுவது என்பது ஏறக்குரிய மாயா சக்திக்கு எதிராக போர் தொடுப்பது. சோ பௌதீகத்தை விட்டுட்டு நான் வந்து ஆன்மீக பாதைக்கு போறேன் அப்படின்னு சொன்னா, பார்த்துட்டு இருக்கிற மாயா சும்மா இருக்காது, நம் மீது போர் தொடுக்கும். ஏன்னா நம்மை வசியப்படுத்தி அவளுடைய கண்ட்ரோல்ல வச்சிட்டு இருக்கிறதா மாயாவுடைய சக்தி. இப்ப நீ வேண்டாம் அப்படின்ட்டா மாயா என்ன பண்ணும், விடாது, நம்மளை துரத்தும். சோ தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்னு பார்க்கும். சோ இப்ப நம்ம மேல மாயா வந்து போர் தொடுக்கும். சோ மாயையின் பிடியில் இருந்து ஒருவன் தப்பிக்க முயற்சி செய்யும் போதெல்லாம் பயிற்சியாளனை பல்வேறு கவர்ச்சிகளால் அவள் தோற்கடிக்க முயல்கிறாள். சோ ஒவ்வொரு தடவை நான் வந்து பௌதிகத்திலிருந்து ஆன்மீக பாதைக்கு போகணும் போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணும் போதெல்லாம் நிறைய கவர்ச்சிகளை காண்பிக்கிறாள். அந்த மாதிரி கவர்ச்சிகளை காட்டி தன் வசியப்படுத்த முயற்சிக்கிறாள். சோ மாயா வலையை நம் மீது வீசி நம்மை வந்து கவர முயற்சிக்கிறாள். சோ இப்ப நம்ம வந்து என்ன பண்ணணும், அவள் மேல போர் தொடுக்கணும். நம்ம 2 பேத்துக்கும் போர் நடக்க போகுது, ஒரு யோகிக்கும் அந்த மாயாக்கும். நான் எனக்கு பௌதிகம் வேண்டாம் அப்படின்ட்டு. அப்புறம் 3வதா என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, கட்டுண்ட ஆத்மா ஜடசக்தியின் குணங்களினால் ஏற்கனவே கவரப்பட்டுள்ளது. எனவே ஆன்மீக ஒழுங்கு முறைகளை பின்பற்றும் பட்சத்திலும் குணங்களினால் மீண்டும் கவரப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நம்மளுக்கு தெரியும் 3 விதமான குணங்கள் நம்மை ஆட்கொண்டிருக்கின்றன. சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம். சோ இயற்கையில இந்த 3 குணங்களும் இருக்கு. சோ இந்த 3 குணங்களுக்கும் நம்ம ஆட்பட்டுதான் இருக்கணும். ஆனா ஒரு யோகி அந்த 3 குணங்களில் இருந்து விடுபட்டு சுத்த சத்துவ நிலைக்கு வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறமும் வந்து 3 குணங்களும் என்ன செய்யுமா, அது மீண்டும் வந்து நம்மை வந்து கவருவதற்கு முயற்சி செய்யும். அதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. சோ இதுக்கு என்ன பேரு அப்படின்னா, யோக சலித மானச. அப்படின்னா அவன் என்ன பண்ணிடுறான், அந்த ஆன்மீக பாதையிலிருந்து விலகி மறுபடியும் பௌதீக பாதைக்கு போகிறான். சோ என்று அறியப்படுகிறது. அதுதான் யோக சலித மானச அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ தன்னுணர்வு பாதையிலே இருந்து விளைவுகளை அறிவதில் அர்ஜுனன் ஆவலாக உள்ளான். இப்போ அடுத்த ஸ்லோகத்துல இத பத்தி பேச போறாரு அப்படின்னு நினைக்கிறேன். சோ இந்த தன்னுணர்வு பாதையிலிருந்து விலகிட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு அர்ஜுனருக்கு ஆவல். சோ 38வது ஸ்லோகத்துல கஷின் நோபயப்தி பிரஷ்டஸ் சின்னாப்ரம் இவ நஷ்யதி அப்ரதிஷ்டோ மகாபாகோ விமூடோ பிரம்மணபதி. பலம் பொருந்திய புயங்களை உடைய கிருஷ்ணரே, ஆன்மீக பாதையிலிருந்து மயங்கிய அத்தகு மனிதன் ஆன்மீகத்திலும் வெற்றியடையாமல் சிதறிய மேகம் போன்று எங்கும் இடமின்றி அழிந்து விடுவதில்லையா அப்படின்னு. சோ இங்க வந்து ஒரு உவமை சொல்லப்பட்டிருக்கிறது ஆன்மீகத்துல வெற்றி அடையாத யோகியின் நிலைக்கு. சோ அந்த
சிதறிய மேகம், சின்ன சின்ன மேகங்கள். பெரிய மேகம் அப்படின்னா அது மழையா கொட்டிடும் இல்லைங்களா? கரிய மேகம் பெருசா இருந்துச்சு அப்படின்னா மழையா கொட்டிடும் ஒன்னா சேர்ந்து. ஆனா சின்ன சின்ன மேகங்கள் வந்து அது வந்து காத்தடிச்சுட்டு போயிடும், அது எங்கேயோ போய் கரைஞ்சு காணாம போயிடும். அந்த மாதிரி அவனுடைய நிலையா அப்படின்னு வந்து கேட்கிறாரு. சோ இங்க ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில ஆன்மீக பயிற்சியாளன் தோல்வியுற்றால் அவன் இரு வழிகளையும் இழப்பது போல தோன்றுகிறது. என்னது இரு வழிகள்? அதான் பௌதிக வேண்டாம் வந்துட்டான், அது புலன் இன்பங்கள் வேண்டான்னு வந்துட்டான். இப்ப ஆன்மீக பயிற்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதுலயும் வெற்றி அடைய முடியல. அப்ப ரெண்டுலயுமே அவனுக்கு தோல்வியா அப்படின்னு கேட்கிறார். ரெண்டுலயுமே அவன் அனுபவிக்கலையே. வேறு விதமாக கூறினால் அவன் ஜட சுகங்களையும் அனுபவிக்க முடியாது, ஏன்னா பௌதீகம் வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டான். ஆன்மீக வெற்றியும் அனுபவிக்க முடியாது, ஆன்மீகத்துல வெற்றி அடைஞ்சா மோட்சம் கிடைக்கும், அதையும் அனுபவிக்க முடியாது. அப்போ சிதறிய மேகத்தை போன்ற நிலையற்றவனா அப்படின்னு கேட்கிறாரு. சோ அதுக்கு என்ன பதில் சொல்றாரு அப்படின்னு கேட்டா, சில சமயங்களில் ஒரு மேகம் சிறிய மேகத்தை விட்டு பிரிந்து பெரிய மேகத்துடன் சேர்கிறது. சின்ன மேகம் பெரிய மேகத்தோட சேர்கிறது. அது பெரிய மேகத்தை அடைய முடியாவிட்டால் காற்றால் அடித்து செல்லப்பட்டு பெருவானில் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுகிறது. சோ அதனால பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகிய தோற்றங்களில் உள்ள முழுமுதற் கடவுளின் அம்சமே தான் என்பதை அறிவதற்கு உதவும் திவ்யமான ஆன்மீக பாதை பிரம்மணபதி எனப்படுகிறது. சோ இந்த பகவானை அறியும் பாதைக்கு என்ன பேரு? பிரம்மணபதி, ஆன்மீக பாதை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே பரமபூர்ண உண்மையின் முழு தோற்றம். எனவே அப்பரம புருஷரிடம் சரணடைந்தவன் வெற்றிகரமான ஆன்மீகியாவான். சோ யாரெல்லாம் பகவான் கிட்ட சரணடைஞ்சிட்டாங்களோ அவங்க வெற்றிகரமான ஆன்மீகிதான். வாழ்வின் குறிக்கோளை பிரம்மனை உணர்வதன் மூலமாகவும் பரமாத்மாவை உணர்வதன் மூலமாகவும் அடைய வேண்டுமெனில் அதற்கு பற்பல பிறவிகளாகும். சோ பிரம்மன் பகவான வந்து 3 நிலைகள்ல இருக்கிறார். பிரம்ம நிலை, பரமாத்மா நிலை, கடைசியில பகவான் நிலை. சோ இந்த பிரம்ம நிலையில உணரணும் அப்படின்னாலும் பரமாத்மா நிலையில உணரணும் அப்படின்னாலும் அதற்கு நிறைய ஜென்மங்கள் எடுக்கணும். பகூனாம் ஜென்மனாம் வந்தே, பற்பல பிறவிகள் எடுக்க வேண்டி இருக்கும். எனவே ஆன்மீக உணவிற்கான தலை சிறந்த பாதை பக்தி யோகம். சோ அந்த மாதிரி எல்லாம் நான் ரொம்ப பிறவிகள் எல்லாம் எடுக்க வேண்டாம், இந்த பிறவியே முடிச்சுட்டு நான் பகவான் கிட்ட போய் சேர்ந்துடணும் அப்படின்னா அதற்கு சிறந்த பாதை எது அப்படின்னு கேட்டீங்கன்னா பக்தி யோகம் தான். சோ கிருஷ்ணரின் கிருஷ்ண உணர்வு அப்படிங்கறதுதான் டைரக்ட் பாத், மத்ததெல்லாம் இன்டைரக்ட் அப்படின்னு இங்க வந்து ஸ்ரீல பிரபுபாதர் நம்மளுக்கு பொருளுரையில சொல்லியிருக்கிறார். 39வது ஸ்லோகத்துல ஏதன் மே சம்சயம் கிருஷ்ண சேதும் அர்த்தஸ் அசேஷத த்வத் அன்ய சம்சயஸ்யாஸ்ய சேதானகுபவத்யதே. கிருஷ்ணா, இதுவே என் சந்தேகம், இதை முழுமையாக தீர்க்குமாறு உம்மை கேட்டுக்கொள்கிறேன். உண்மை என்று இந்த சந்தேகத்தை நீக்கக்கூடிய வேறு எவரையும் நான் காணவில்லை. எனக்கு ஒரு சந்தேகம் கிருஷ்ணா, அதை தீர்க்கக்கூடிய சரியான பர்சன் நீங்க மட்டும்தான். சோ சம்சயம், சந்தேகம், சோ அதை நீங்க மட்டும்தான் தீர்க்க முடியும் அப்படின்னு கேட்கிறார். என்னன்னு பார்க்கலாம். ஏன் வந்து அவரை மட்டும்தான், உங்களால மட்டும்தான் தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் மட்டும்தான் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் வருங்காலம், சோ முக்காலமும் உணர்ந்தவர் அவர் மட்டும்தான். அதனால அந்த கொஸ்டினுக்கு அவர் மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். எல்லா ஜீவன்களும் கடந்த காலத்தில் தனித்தன்மையுடன் வாழ்ந்தனர். சோ கிருஷ்ணர தீர்ப்பே எல்லா சந்தேகங்களுக்கும் இறுதியான முழுமையான விடையளிக்கக்கூடியது. பகவானோட பதில் மட்டும்தான் எல்லாத்துக்கும் சரியான தீர்ப்பாக இருக்கும். சோ அவரே கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் எல்லாத்தையும் முழுமையாக அறிந்தவர். ஆனால் யாரும் அவரை அறியார். யாராவது அவரை முழுசா புரிஞ்சுக்கிட்டவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. கிருஷ்ண பக்தர்களுக்கு மட்டுமே அது என்ன என்பதை அறிய முடியும். ஆனா ஒரு கிருஷ்ண பக்தருக்கு அவரை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு இங்க வந்து சொல்லியிருக்கிறார். ஸ்ரீ பகவானுவாச்ச. சோ இப்போ பகவான் வந்து பதில் சொல்ல போறார் அர்ஜுனருடைய சந்தேகத்துக்கு. பார்த்த நைவேகனாமுத்ர விநாசஸ்தஸ்ய வித்யதே நகி கல்யாண கிருத் கஸ்சித் துர்கதிம் தாத கச்சதி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிதாவின் மகனே, நற்செயல்களில் ஈடுபட்ட ஆன்மீகி இவ்வுலகிலோ பர உலகிலோ அழிவை அடைவதில்லை. என் நண்பனே, நன்மையை செய்பவன் தீமையை அடைவதே இல்லை.
அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறார். பிரித்தாவின் மந்தனே. பிரித்தா அப்படிங்கிறது குந்தியினுடைய இன்னொரு பேர். நற்செயல்கள்ல ஈடுபட்ட ஆன்மீகிக்கு இந்த உலகிலும் சரி, இக உலகம் பர உலகம் ரெண்டுலயுமே வந்து அழிவு கிடையாது. அவனுக்கு நன்மை இதுதானே செஞ்சான், அவனுக்கு நன்மை தான் கிடைக்கும், தீமை அடைவதில்லை அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு ஸ்ரீல பிரபுபாதர் எல்லா இங்க ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து நாரத முனி வந்து வியாசதேவருக்கு உபதேசம் பண்றார். என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா பௌதீக முன்னேற்றத்தையும் துறந்து யாரேனும் பரமபுருஷ பகவானை சரணடைந்தால் அதில் நஷ்டமோ இழிவோ சிறிதும் இல்லை. சோ எனக்கு இந்த பௌதீக இன்பங்கள் எல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு யார் வந்து பகவான் கிட்ட சரணடைஞ்சிட்டாங்களோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட நஷ்டமும் கிடையாது, இழிவடைய மாட்டார்கள். ஆனா பக்தி இல்லாதவன் அவன் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை ரொம்ப பர்ஃபெக்டா செய்யறான் அப்படின்னா கூட அதுல எந்த லாபமும் இல்லை அப்படின்ட்டாரு. இதுதான் ஒரு பக்தனுக்கும் ஒரு பக்தர் அல்லாதவர்களுக்கும் உள்ள வேறுபாடு. சோ பல்வேறு ஆன்மீகி தனது எல்லா பௌதீக செயல்களையும் வாழ்வின் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக, அதாவது கிருஷ்ண உணர்விற்காக தியாகம் செய்ய வேண்டும். சோ ஆன்மீகி வந்து தன்னோட எல்லா விஷயங்களையும், பௌதீக விஷயங்கள் எல்லாத்தையுமே பகவானுடைய பக்தி நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தியாகம் செய்யறாரு. அதுல கிருஷ்ண உணர்வில் முழுமை அடையவன் மிக உயர்ந்த பக்தி நிலையை அடைகிறான். ஆனால் அத்தகு பக்குவ நிலையை அடைய தவறியவன், கிருஷ்ண பக்தியில இருக்கிறவங்க அத முழுமை அடையறாங்க. ஆனா சில சமயங்கள்ல பக்குவ நிலையை வந்து அடைய தவறிட்டாங்க அப்படின்னா பௌதீகம் ஆன்மீகம் இரண்டையும் இழந்தவர்களாக ஆகுகிறார்கள் அப்படின்னு சில பேர் சொல்லலாம். இப்ப அதுலயும் இல்லாம இதுலயும் இல்லாம ரெண்டுமே இல்லாம அந்த ஆன்மீகி தவிக்கிறான் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா வெற்றி அடையாத ஆன்மீகி கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு பாகவதம் சொல்கிறது. ஏன்னா விதிக்கப்பட்ட கடமைகளை முறையாக நிறைவேற்றாதவன் ஒருவேளை அதன் விளைவுகளுக்கு உட்படுத்தப்பட்டாலும் அவன் இழந்தவன் அல்ல. சோ நம்மளுக்குன்னு பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் இருக்கு. அந்த பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ கொஞ்சம் சரிவர செய்யல, ஆனா பக்தியில இருக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்க வந்து எதையும் இழப்பது கிடையாது. ஏனெனில் மங்களகரமான கிருஷ்ண உணர்வு என்றும் மறக்கப்படுவது இல்லை. ஏன்னா அவர்கிட்டதான் பக்தி இருக்கே, அதனால அவர் வந்து எதையுமே இழந்தவராக மாட்டார். எனவே கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டவன் கீழான பிறவியை எடுத்தாலும் தொடர்ந்து கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுவான். சோ கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவன் ஏதோ ஒரு விஷயத்தினால கீழான பிறவிக்கு போனா கூட மறுபடியும் வந்து அவனுக்கு பக்தி செய்வதற்கு மறுபடியும் பகவான் வந்து சான்ஸ் கொடுக்கிறார். இப்ப வந்து நம்ம பக்தி செய்யறோம், இந்த ஜென்மத்துல ஒரு 5% பண்றோம். 5% பண்ணிட்டு நம்ம வந்து நம்மளுடைய காலம் முடிந்து விடுகிறது, இல்லைன்னா நம்ம பக்தியை விட்டு விலகி விடுகிறோம், ஏதாவது ஒண்ணு நடக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம வந்து பிக்சட் டெபாசிட்ல போட்ட மாதிரி. சோ பகவான் நம்மளுடைய அக்கௌண்ட்ல அந்த பக்தியை வந்து வச்சிருப்பார். சோ அது என்னைக்குமே நம்ம இழந்துட மாட்டோம். ஆனா நம்ம சேர்த்து வைக்கிற அந்த பணம் எல்லாம் இந்த ஜென்மத்தோட முடிஞ்சிடும். அடுத்த ஜென்மத்துல போய் நான் வந்து அவ்வளவு வச்சிருந்தேன், நான் பெரிய கோடீஸ்வரன், இப்ப வந்து அதை என்னோட அக்கௌண்ட்டுக்கு மாத்தி கொடுங்க அப்படின்னு சொன்னா முடியுமா? முடியாது இல்லைங்களா? ஆனா பக்தி அப்படி கிடையாது. எத்தனை 4% பண்ணினாலும் சரி, 10% பண்ணினாலும் சரி, 100% பண்ணினாலும் சரி, நம்மளுடைய அக்கௌண்ட்ல அப்படியேதான் இருக்கும். நம்ம அடுத்த ஜென்மத்துல அதே பக்தியை வந்து நம்ம தொடர முடியும் அப்படின்னுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த இடத்துல விட்டோமோ பக்திய அந்த இடத்துல இருந்து தொடர முடியும், அந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கிறது. ஏன்னா நம்ம வந்து பக்தியில இருந்திருக்கிறோம். அதே சமயம் விதிக்கப்பட்ட கடமைகளை தினமாக கடைபிடிப்பவன் கிருஷ்ண உணர்வில் இல்லை என்றால், சோ ஒருத்தனுக்கு பக்தியே இல்லை, ஆனா அவனுடைய பிரிஸ்கிரைப்ட் டியூட்டிஸ கரெக்டா ரொம்ப பர்ஃபெக்டா செஞ்சுட்டு வர்றார் அப்படின்னா அவன் வந்து மங்களகரமான விளைவுகளை அடைவான் அப்படின்னு உறுதியாக கூற முடியாது அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இந்த மனித குலத்தை வந்து இப்போ 2 பிரிவா பிரிக்கிறாங்க. என்ன பிரிவு அப்படின்னா நியமங்களை கடைபிடிப்பவர். நியமங்கள்னா டூஸ் அண்ட் டு நாட்ஸ், இதெல்லாம் செய்யலாம் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி பார்த்தீங்கன்னா, அதனால நியமங்களை கடைபிடிப்பவர், நியமங்களை கடைபிடிக்காதவர். அப்போ சாஸ்திரங்களில் கடமைகளை பின்பற்றுவோர் நியமங்களை கடைபிடிப்பவர், பின்பற்றாதவர்கள் நியமங்களை கடைபிடிக்காது. அது சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அதை வந்து அவங்க பின்பற்றல, அப்போ நியமங்களை கடைபிடிக்காதவர்கள். நாகரிகமற்றவர்களாக இருந்தாலும் சரி, படித்தவரானாலும் சரி, படிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, பலமுடையவர்களாக இருந்தாலும் சரி, பலவீனராக இருந்தாலும் சரி,
அவர்கள் அனைவருமே மிருக குணங்கள் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். எவ்வளவு பெரிய அரசியல்வாதியா இருக்கலாம், நிறைய செல்வாக்கு இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். பக்தி அப்படிங்கிறது இல்லைன்னா அவர்கள் மிருகத்துக்கு சமம் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா ஏன் மிருகத்துக்கு சமமானது அப்படின்னா, மிருகம் என்ன பண்ணுது? சாப்பிடுது. இவங்களும் சாப்பிடுறாங்க. அது தூங்குது. இவங்களும் தூங்குறாங்க. அது உடலுறவு கொள்ளுது. இவங்களும் உடலுறவு கொள்றாங்க. அவங்க டிஃபெண்ட் பண்ணிக்கிறாங்க. தற்காத்துக் கொள்றாங்க. இவங்களும் தற்காத்துக் கொள்றாங்க. இதைத் தவிர வேற ஏதாவது தன்னை உயர்த்திக் கொள்வதற்கு அவர்கள் ஏதாவது செயல்கள் செய்கிறார்களா? அப்படின்னா இல்ல. அப்ப அவங்க மிருகங்களும் அவர்களும் சரிசமம் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அவங்களுக்கு நிச்சயமாக வாழ்வில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்காது. வேணா சும்மா இந்த பௌதீக வாழ்க்கையில வேணா முன்னேற்றம் இருக்கும். மத்த விஷயங்கள்ல முன்னேற்றம் இருக்காது. மறுபடியும் இன்னொரு சப்டிவிஷன் இங்க வருது. மங்களகரமான வழிகளை பின்பற்றுபவர்கள், அதாவது நியமங்களை கடைபிடிப்பவர்களை வந்து மறுபடியும் மூணா பிரிக்கிறாரு. 3 பிரிவா. ஜடவாழ்வினை அனுபவித்து வண்ணம் சாஸ்திரங்களில் உள்ள சட்டதிட்டங்களை பின்பற்றுபவர்கள். நியமங்களை கடைபிடிப்பவர்களை மூணா பிரிக்கிறாரு. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, புலனின்பங்களை அனுபவித்துக் கொண்டே சாஸ்திரங்களை பின்பற்றுகிறவர்கள் அப்படின்னு ஒருத்தர். இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்க செகண்ட், அவங்க வந்து இந்த உடல் அப்படின்னாவே எப்ப பார்த்தாலும் துன்பம் தான். சோ இந்த உடலில் இருந்து நான் வெளியேறி விட வேண்டும். இந்த ஜென்மமே எனக்கு கடைசியாக இருக்க வேண்டும். இனி ஒரு பிறவி நான் எடுக்கக்கூடாது அப்படின்னு பௌதீக வாழ்க்கை விலக்கி விட்டு அவங்க வந்து லிபரேஷனுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து கிருஷ்ண உணர்வில் பக்தர்களாக இருப்பவர்கள் அப்படின்னு 3 பேரை வந்து பிரிச்சிருக்கிறாங்க. நியமங்களை பின்பற்றுபவர்கள் அப்படின்ட்டு. சோ அதுதான் இந்த 3 பிரிவு. அந்த ஃபர்ஸ்ட் பிரிவு இருக்கு பாத்தீங்களா? அதாவது புலனின்பங்களை அனுபவித்துக் கொண்டே நான் வந்து சாஸ்திரங்களை பின்பற்றுவேன் அப்படிங்கிற பிரிவு. அதை மறுபடியும் 2ஆ பிரிக்கிறாங்க. புலனுகர்ச்சிக்கான பலனை எதிர்பார்ப்பவர்கள். சோ உயர்ந்த வாழ்க்கை தரத்திற்கு ஏன் உயர் கிரகங்களுக்கு கூட ஏற்றம் பெறலாம். சோ ஒருத்தர் வந்து பலனை எதிர்பார்த்து செய்யறாங்க, இன்னொருத்தர் வந்து பலனே வேண்டாம் அப்படின்னு செய்யறாங்க. அப்படிங்கிற 2 பிரிவா அவர் வந்து இங்க பிரிச்சிருக்கிறார். அதுதான் இந்த 40வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அவங்க செய்கின்ற செயல்கள் எல்லாம் மங்களகரமான செயல்கள், அதாவது நியமங்களை கடைபிடிப்பவர்கள். நியமங்களை கடைபிடிக்காதவர்கள் மங்களமான செயல்களில் ஈடுபடுவது இல்லை. கிருஷ்ண உணர்வு பாதையில் முன்னேற்றம் அடைவதற்காக எல்லாவித உடல் அசௌகரியங்களையும் விருப்பத்துடன் ஏற்பவன் கடுமையான தவங்களை புரியும் பக்குவமான ஆன்மீகவாதி. யார் வந்து பக்குவமான ஆன்மீகவாதி? கம்ஃபர்ட் ஜோன்லயே இருக்கணும்னு நினைக்கிறவங்க கிடையாது. சோ கிருஷ்ண உணர்வுல வரணும் அப்படிங்கறதுக்காக நிறைய அசௌகரியங்களை ஏற்றுக்கொள்பவர்கள் யாரோ, அதை வந்து மனதால ரொம்ப எந்தவித முகச்சுளிப்பும் இல்லாமல் ஏற்றுக்கொள்கிறார்களோ, பக்குவப்பட்ட மனதோட அவங்கதான் வந்து ஆன்மீகவாதி, பக்குவமான ஆன்மீகவாதி. அஷ்டாங்க யோகம் கிருஷ்ண உணர்வு என்னும் இறுதி நிலையை நோக்கியே செயல்படுகிறது. அஷ்டாங்க யோகமும் கிருஷ்ண உணர்வுக்கு தான் அழைத்து செல்கிறது. ஆனால் அது மங்களகரமானது. இவ்விஷயத்தில் தன்னால் முடிந்த எல்லா முயற்சிகளையும் செய்பவன் இழிவை கண்டு பயப்பட தேவையில்லை. இதுல பாதையிலேயே வந்து நான் வந்து தோல்வி அடைஞ்சிட்டா என்ன பண்றது அப்படின்னு பயப்பட தேவையில்லை அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. பாதையில வந்து நம்ம தோல்வி அடைந்தாலும் அது நம்ம அக்கௌண்ட்ல அப்படியே தான் இருக்கும். அடுத்த ஜென்மத்துல அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். சோ 41வது ஸ்லோகத்துல பிராப்திய புண்ணிய கிருதாம் லோகான் உஷித்வா சாஸ்வதி சமா சசீனாம் ஸ்ரீமதாம் கேகே சுசீனாம் ஸ்ரீமதாம் கேகே யோக பிரஷ்டோ விஜாயதே. வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின்பு நல்லோர் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறான். சோ வெற்றி அடையாத யோகியின் கதி என்ன அப்படின்னு கேட்டார் பாத்தீங்களா அர்ஜுனர். இப்போ அந்த வெற்றி அடையாத யோகி என்ன ஆகிறார் அப்படின்னா, நிறைய புண்ணியம் செய்திருக்கிறார். அதனால புண்ணிய அவ சொர்க்கலோகம் மாதிரியான அந்த லோகங்கள்ல அவருடைய புண்ணியம் தீரும் வரை வந்து அவங்க வந்து அனுபவிக்கிறார். அதுக்கப்புறமா அவர் வந்து நல்ல குடும்பத்துல பிறக்கிறார். பெரும் செல்வந்தர் குடும்பத்துல பிறக்கிறார். ஏன் அப்படின்னு கேட்டா, அந்த மாதிரி குடும்பங்கள்ல பிறக்கும் போது அவங்களுக்கு மறுபடியும் பக்தி செய்வதற்கான வாய்ப்பு அமைகிறது. அதுக்காக நல்ல குடும்பத்துல பிறக்கிறதுக்கு அவருக்கு சான்ஸ் கிடைக்குது அப்படின்னு இந்த 41வது ஸ்லோகம் சொல்லுகிறது. சிறிய முன்னேற்றத்திற்கு பிறகு வீழ்ச்சியுற்றவர்கள்
நீண்ட கால யோக பயிற்சிக்கு பிறகு வீழ்ச்சியுற்றோர் அப்படின்னு வெற்றி அடையாத யோகிகளை இரு வகையாக பிரிக்கலாம். சோ வெற்றி அடையாத யோகிகள் ரெண்டு பிரிவா பிரிக்கிறாங்க. சின்ன முயற்சி செய்கிறாங்க, கொஞ்ச காலத்துக்கு அவங்க தோல்வி அடைகிறாங்க. நிறைய நீண்ட காலத்துக்கு முயற்சி செய்யறாங்க, அவங்களும் தோல்வி அடைகிறாங்க. சோ இந்த மாதிரி ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. அவங்கதான் வந்து இப்போ என்ன பண்றாங்க, வெற்றி அடையாத யோகி கொஞ்ச காலமே யோகம் பண்ணிட்டு அவர் வந்து இறந்ததுக்கு அப்புறமா அந்த நல்ல குடும்பத்துல, பெரும் செல்வந்துள்ள குடும்பத்துல பிறந்து பக்தி செய்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. தன்னை வந்து உயர்த்தி கொள்ளலாம். இப்போ அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதவா யோகி நாம் ஏவ குலே பவதி தீமதாம் ஏதத்தி துர்லபதரம் லோகே ஜன்மயத் ஈத்ருஷம். சோ அல்லது நீண்ட கால பயிற்சிக்கு மீண்டும் வெற்றி அடையாதவர். முதல்ல சொன்னது குறுகிய கால பயிற்சி செஞ்சு தோல்வியடைந்தவர். இப்போ நீண்ட கால பயிற்சி செஞ்சு வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. அதாவது நல்ல படிச்ச ஆன்மீகங்கள், பக்திமான்களுடைய குடும்பத்துல, கோஸ்வாமிகள் மாதிரி, ஆச்சாரியர்கள் மாதிரி, அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல பிறக்கிறது கண்டிப்பா நிச்சயம். ஏன்னா அவங்க வந்து நீண்ட காலமா யோகம் பண்ணிருக்கிறாங்க. ஆனா அந்த பிறவி நிச்சயமாக இந்த உலகில் அரிதானது அப்படிங்கிறாரு. சோ துர்லபதரம், அரிது அப்படிங்கிறாரு, ரேர் அப்படிங்கிறாரு. சோ இங்கே ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில என்ன சொல்றாருன்னா, சிறந்த அறிவுடன் திகழும் யோகிகளின் குலத்தில் பிறப்பது இங்கே புகழப்படுகிறது. அப்படி ஒரு பிறவின்னா அது ரொம்ப புகழப்படுகிறது இல்லைங்களா? ரொம்ப வைணவர்களுடைய குடும்பத்துல பிறக்கிறது, பிராமணர்களுடைய குடும்பத்திலே பிறக்கிறது, அது எல்லாமே ரொம்ப பெரிய விஷயம். ஏனெனில் அந்த குடும்பத்தில் பிறக்கும் குழந்தை வாழ்வின் ஆரம்பத்திலிருந்தே ஆன்மீக ஊக்கத்தை பெறுகின்றான். சோ பிறந்தது முதல் கொண்டு அந்த குடும்பத்துல எல்லாருமே ஆன்மீகிகளாக இருக்கிறதுனால அந்த குழந்தைக்கு ரத்தத்திலேயே ஆன்மீகம் ஊட்டப்படுகிறது, ஊறி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஆச்சாரியர்கள் அல்லது கோஸ்வாமிகளின் குடும்பங்களுக்கு இது மிகவும் பொருந்தும். அந்த ஆச்சாரியர்கள், கோஸ்வாமிகள் அந்த மாதிரி குடும்பத்துல பிறந்தா இன்னும் ரொம்ப நல்லது. பண்பாட்டாலும் பயிற்சியாலும் மிகுந்த பக்தியுடனும் நாணத்துடனும் விளங்கும் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஏன் அவங்க வந்து அவ்வளவு சிறப்பா சொல்றாங்க? அவங்க சிறந்த பண்பாடு உடையவர்கள், பயிற்சி மிகுந்தவர்கள், நிறைய பக்தி உடையவர்கள், ஞானம் அறிவாளிகள். சோ அந்த மாதிரி இருக்கிறாங்க. சோ ஆன்மீக குருவாகிறார்கள். அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் ஆச்சாரியர்களாக இருக்கிறார்கள். இந்தியாவில் அத்தகைய ஆச்சாரிய குடும்பங்கள் பல உள்ளன. சோ இந்த யோகி என்ன பண்ற, அதிர்ஷ்டவசமாக எமது ஆன்மீக இங்க வந்து ஸ்ரீல பிரபுபாதர் வந்து தன்னையும் தன்னுடைய குருவையுமே வந்து இங்க உதாரணமா சொல்றார். சோ தன்னுடைய குரு யாரு அப்படின்னு கேட்டா, ஆன்மீக குருவான ஓம் விஷ்ணுபாத ஸ்ரீமத் பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி மகாராஜர் அவர்களும் அடியேனும்னா தன்னை பத்தி சொல்றார் ஸ்ரீல பிரபுபாதர். கடவுளின் கிருபையினால் அத்தகு குடும்பங்களில் பிறக்கும் வாய்ப்பை பெற்றோம். அந்த மாதிரி ஒரு ஆன்மீக குடும்பத்துல பிறக்கிற வாய்ப்பு எங்க 2 பேர்த்துக்குமே கிடைச்சது. நாங்கள் இருவருமே ஆரம்ப காலத்திலிருந்தே பகவானின் பக்தி தொண்டில் பயிற்சி அளிக்கப்பட்டோம். சோ சின்ன வயசுல இருந்தே பகவான் அந்த பயிற்சி பக்தி வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சது. அந்த ஆன்மீக குடும்பத்துல இருந்ததுனால பயிற்சி கொடுத்தாங்க. பிற்காலத்தில் திவ்யமான ஏற்பாட்டின் அடிப்படையில் நாங்கள் சந்தித்தோம். சோ பின்னாடி அவங்க வந்து 2 பேரும் சந்திப்பதற்கு பகவானே வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு இல்லைங்களா? அதுக்கப்புறம் நிகழ்ந்ததெல்லாம் நம்மளுக்கு தெரியும். சோ நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத விஷயங்களை ஸ்ரீல பிரபுபாதர் சாதித்தார். சோ அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. 43வது ஸ்லோகத்துல தத்ர தம் புத்தி சம்யோகம் லபதே பௌர்வதேகிகம் யதே சததோ பூய சம்சித்தௌ குரு நந்தன. குருமைந்தனே, குருமைந்தனே குரு டைனாசிட்டியை சேர்ந்தவர் யாரு? அர்ஜுனர். அத்தகு பிறவியை அடைபவன் தமது முந்தைய பிறவியின் திவ்ய உணர்வினை மீண்டும் பெற்று பூரண வெற்றியை அடைவதற்காக முயல்கிறான். அந்நிலையிலிருந்து மேலும் முன்னேற்றமடைய முயல்கிறான். சோ நல்ல பிராமண குடும்பத்திலே தனது 3வது பிறவியை எடுத்த பரத மன்னர். உங்களுக்கு பரத மன்னருடைய கதை நல்லா தெரியும் இல்லைங்களா? மானா பிறந்தார் இல்லைங்களா? பரத மகாராஜா இந்த பரத கண்டத்தையே ஆண்டுகிட்டு இருந்தவர். சோ அவர் வந்து சந்நியாசம் மேற்கொண்டு எல்லாத்தையும் துறந்துட்டு அரச பதவியை, செல்வாக்கை, செல்வத்தை எல்லாத்தையும் துறந்துட்டு காட்டுக்கு போய் தவம் பண்ணலாம் போது ஒரு மானின் மேல ஒரு பற்று ஏற்பட்டு அதனால சாகும் தருவாயில் மானையே நினைத்து கொண்டு அவர் மான் பிறவி எடுக்கிறார்.
ஆனா அவர் வந்து பக்தி செய்த காரணத்தினாலே, அவர் பக்தராக இருந்த காரணத்தினாலே அவருக்கு தன்னுணர்வு கிடைக்கிறது. ஓ, நம்ம போன பிறவியில இப்படி இருந்தோம் அப்படின்னு அந்த மான் எண்ணப்படுகிறது. அந்த முனிவர்களின் அந்த கூடாரங்களை, அந்த சின்ன சின்ன அந்த கூடாரம் போட்டு அந்த ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டு இருப்பாங்க இல்லையா, அங்கேயே சுத்தி சுத்தி வருகிறது. சோ அப்ப மறுபடியும் என்ன பண்றார், ஜடபரதராக பிறக்கிறார். சோ அந்த மாதிரி திவ்ய உணர்வினை மீட்பதற்காக ஒரு நற்பிறவி எடுப்பார் என்பதற்கு சிறந்த உதாரணம். இதுதான் வந்து ஒரு சக்கரவர்த்தியாக திகழ்ந்த பரத மன்னரின் காலத்தில் இவ்வுலகம் தேவர்களால் பாரத வருஷ என்று அறியப்பட்டு வருகிறது. சோ அவர்தான் பரத மன்னர் இருந்தார், அப்புறம் மானாக மாறினார், அப்புறம் ஜடபரதர் ஆனார், அப்புறம் அவர் வந்து பக்குவ நிலையை அடைந்து ஒரு யோகியானார் இல்லைங்களா. சோ கிருஷ்ண உணர்வில் பூரண பக்குவத்தை அடைவதற்கான வாய்ப்பினை பகவானின் கருணையினால் ஆன்மீகவாதிகள் மீண்டும் மீண்டும் பெறுகின்றனர். அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் மறுபடியும் மறுபடியும் ஒரு சான்ஸ் பகவான் கொடுக்கிறார் பக்திக்கு வருவதற்காக அப்படின்னு இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். 44, 45 இந்த 2 ஸ்லோகங்கள்ல என்ன சொல்றார் அப்படின்னு நமக்கு பார்க்கலாம். पूर्वाप्येसेन तेनैव प्रियेदेह्यवसोऽभिष जिज्ञासु अभियोगस्य सप्त பிரம்மாதிவர்த்ததே. தனது பூர்வ ஜென்ம திவ்ய உணர்வின் காரணத்தால் யோகத்தின் கொள்கைகளை நாடாமலேயே அவன் அவற்றால் இயற்கையாக கவரப்படுகிறான். அத்தகைய ஆர்வமுடைய ஆன்மீகி எப்போதும் சாஸ்திரங்களின் சடங்குகளிலிருந்து உயர்ந்து நிற்கிறான். சோ நமக்கு பூர்வ ஜென்ம திவ்ய உணர்வின் காரணத்தால் எப்படி பரத மன்னருக்கு அவருடைய உணர்வு தெரிகிறது. அவர் பக்தி செய்தது ஒரு மானினாலே, மானின் மேல் ஏற்பட்ட பற்றினாலே அவர் வந்து இந்த மாதிரி ஒரு மானாக பிறக்க வேண்டியது அப்படிங்கறதுலாம் தெரியுது. அது எதனால, பக்தியினால. சோ யோகத்தின் கொள்கைகளை நாடாமலே அவன் அவற்றால் இயற்கையாக கவரப்படுகிறான். சோ அது வந்து இயற்கையாகவே வந்து பக்தி செய்யணும் அப்படிங்கிற அந்த உணர்வு அவங்களுக்கு இருக்கிறது. சோ அந்த மாதிரி ஆர்வமுடைய ஆன்மீகி எப்போதும் சாஸ்திரங்களின் சடங்குகளில் இருந்து உயர்ந்து நிற்கிறார். அவங்களுக்கு சாஸ்திரம் சம்பிரதாயம் இதெல்லாம் முக்கியம் கிடையாது. இதை இப்படி செய்யணும், அதை அப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அதுக்கு முக்கியத்துவம் தருவது கிடையாது. அவர்கள் பக்திக்கு மட்டுமே முக்கியத்துவம் தருகிறார்கள் அப்படிங்கிறதா இந்த ஸ்லோகம் சொல்றது. சோ ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். தன்னோட உரையில முன்னேற்றம் அடைந்த யோகிகள் சாஸ்திரங்களின் சடங்குகளால் அதிகம் கவரப்படுவது இல்லை. சடங்குகள் இப்படி செய்யணும், அதை அப்படி செய்யணும் அப்படின்னா சொல்லுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரி அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது. தங்கள் யோகத்தின் மிக உயர்ந்த பக்குவ நிலையான பூரண கிருஷ்ண உணர்விற்கு உயர்த்தக்கூடிய யோக கொள்கைகளால் அவர்கள் இயற்கையாகவே கவரப்படுகின்றனர். இயற்கையாகவே பக்தியினால அவர்கள் வந்து அந்த அந்த கொள்கைகள் வந்து அவர்களை கவருகிறது. ஸ்ரீமத் பாகவதத்துல ஆன்மீகவாதிகள் வேத சடங்குகளை அலட்சியப்படுத்துவதை பற்றி பின்வருமாறு விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்ப வந்து நம்மளே வந்து இது கார்த்திக் மாசம், கார்த்திக் மாசத்துல தாமோதருக்கு நம்ம நெய் தீபத்தினால ஆராதனை பண்றோம். அத வந்து இந்த தீபத்தினாலதான் பண்ணணுமா, அந்த தீபத்துல பண்ணக்கூடாதா, இதுக்கும் நம்ம எல்லாம் வந்து என்ன பண்ணுவோம், பஞ்ச வந்து நெய்யில நினைச்சு பகவானுக்கு நெய் தீபம் காமிக்கிறோம். இதே வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, கேண்டில வச்சு காமிக்கிறாங்க. அதையும் பகவான் ஏத்துக்கிறார். பக்தியோட இருந்தா போதும். அப்போ சடங்குகள் சம்பிரதாயங்களை அலட்சியப்படுத்துகிறார்கள் யோகிகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிகிறது. சோ அதுதான் இங்க ஸ்ரீமத் பாகவதம் என்ன சொல்கிறது அப்படின்னா, எம்பெருமானே உமது திருநாமங்களை உச்சரிப்பவர்கள் நாயை தின்னும் குலத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் ஆன்மீக வாழ்வில் மிக மிக முன்னேற்றம் அடைந்தவர்களாவர். இவ்வாறு நாம உச்சாடனம் செய்பவர்கள் எல்லா விதமான தவங்களையும் யாகங்களையும் செய்து எல்லா புனித நன்னியர்களும் நீராடி எல்லா சாஸ்திரங்களையும் கற்றுணர்ந்தவர்கள் என்பதில் சந்தேகமில்லை. சோ யாரெல்லாம் வந்து திருநாமத்தை உச்சரிக்கிறாங்களோ, பகவானுடைய அந்த நாமங்களை ரொம்ப அட்டென்டிவா உச்சரிக்கிறாங்களோ, அவங்க எந்த குலத்துல பிறந்து வேணா இருக்கலாம். நாயை அடித்து தின்கின்ற சண்டாளர்களாக கூட இருக்கலாம். இப்போ திருந்தி வந்து அவங்க பகவானை பற்றி நாம உச்சாடனம் செய்கிறார்கள். சோ அவங்க வந்து ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறியவர்களாக கருதப்பட வேண்டும். எப்படின்னா அவங்க வந்து இப்போ செய்கின்ற உச்சாடனம் எதற்கெல்லாம் சமம் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
தவங்கள் செய்ததற்கு சமம், யாகங்கள் செய்ததற்கு சமம், எல்லா புண்ணிய நதிகளிலும் நீராடியதற்கு சமம், சாஸ்திரங்கள் அனைத்தையும் கற்று உணர்ந்தவர்களுக்கு சமம். ஏன் அப்படின்னா அவர்கள் அட்டென்டிவா பகவானுடைய அந்த நாமத்தை ஜபிக்கிறார்கள். அதுதான் நாமத்தினுடைய மகிமை. சோ நாமத்தினுடைய மகிமை என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்தா இதுதான் நம்ம எழுதும். இப்போ ஹரிதாஸ் தாகூர் எடுத்துக்கோங்க. தனது முக்கிய சீடர்களில் ஒருவராக அவரை பகவான் சைத்தன்யர் ஏற்றுக்கொண்டார். சோ எதனால அப்படின்னு கேட்டா அவர் ஒரு இஸ்லாமிய குடும்பத்திலே பிறந்தவர். அப்படி பிறக்க நேரிட்டாலும் கூட மகா மந்திரத்தை தினமும் 3,00,000 மாலைகள் 3,00,000 முறை ஜபம் செய்வது அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப உறுதியா இருந்தார். அந்த 3,00,000 தடவைகள் அந்த மாலைகள் செய்யாம அவர் ஒரு நாளும் பிரசாதம் ஏற்றுக்கொண்டதே கிடையாது. சோ அதனால அவருக்கு சைத்தன்யர் பகவான் சைத்தன்யர் ராமாச்சாரியார் அப்படிங்கிற அந்த பட்டத்தை கொடுத்தார். சோ இறைவனுடைய அந்த திருநாமத்தை இடையறாமல் ஜபம் செய்வதால் முந்தைய வாழ்வில் சப்த பிரம்ம என்று அறியப்படும் வேதங்களின் சடங்குகளை எல்லாம் செய்து முடித்தவராக கருதப்படுகிறார். சோ அந்த நாமத்தை இடையறாது ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு என்ன பேரு அப்படின்னா சப்த பிரம்ம. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வேதங்கள் சொல்லுகின்ற எல்லா சடங்குகளையும் செய்து முடித்தவர் அப்படின்னு அர்த்தம். ஒருவன் தூய்மை அடையாதவரை மனசினால களங்கங்கள் நிறைந்திருக்கு, அவன் தூய்மை அடையல அப்படின்னா கிருஷ்ண உணர்வில் கொள்கைகளை ஏற்பதோ இறைவனின் திருநாமமான ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சாரணம் செய்வதோ சாத்தியமல்ல. ஒருத்தன் ரொம்ப மனசுல களங்கங்களோட இருக்கிறான் அப்படின்னா அவனால கிருஷ்ண மந்திரத்தை மகா மந்திரத்தை உச்சரிப்பதற்கு முடியாது. அதுல சாத்தியமே இல்லை. எப்ப அவனுடைய மனசு தூய்மை அடைக்கிறதோ அப்பதான் அவனால கிருஷ்ண மந்திரத்தை பகவானுடைய மகா மந்திரத்தை சொல்ல முடியும் அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் சொல்லியிருக்கிறார். 45வது ஸ்லோகத்துல பிரயத்னாத்யதமானஸ்து யோகி சம்சுத்த கில்பிஷ அநேக ஜன்ம சம்சித்தஸ் ததோ யாதி பராம் கதிம். மேலும் முன்னேற்றம் பெறுவதற்கான தீவிர முயற்சியில் ஈடுபடும் யோகி எல்லா களங்கங்களில் இருந்தும் தூய்மை பெற்று இறுதியில் அநேக ஜென்மங்கள் பயின்ற பிறகு பரமகதியை அடைகிறான். சோ எவ்வளவு நாள் ஆகுது பாருங்க அவங்களுக்கு பகவானை சென்று அடைவதற்கு. சோ இறுதியில் அவன் எல்லா களங்கங்களிலிருந்தும் விடுபடுகிறான். அப்போது அவன் பரமகதியை கிருஷ்ண உணர்வை அடைகிறான். சோ இதேதான் பகவத்கீதையில 7 புள்ளி அடுத்த சாப்டர்ல 28வது ஸ்லோகத்துல ஏஷாம் அந்த கதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மனாம் தேத்வந்த்வமோ நிகமுக்தா பஜந்தே மாம் திருடப்ருதா. சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா பற்பல ஜென்மங்கள் புண்ணியம் செய்த பின்பு எல்லா களங்கங்களிலிருந்தும் மாயையிலிருந்தும் எல்லா இருமைகளிலிருந்தும் முழுமையாக விடுபட்டவன் இறைவனின் அன்பு தொண்டில் ஈடுபடுகிறான். சோ பகவானுக்கு நம்ம பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்னா கூட நமக்கு இதெல்லாம் இருக்கணும். நிறைய ஜென்மங்கள் புண்ணியம் செய்திருக்கணும், எல்லா களங்கங்களும் நீங்கி இருக்கணும், மாயை அதாவது பௌதீக ஆசையிலிருந்து விடுபட்டவங்களா இருக்கணும், டுவாலிட்டிஸ் அந்த துவந்தங்கள்ல இருந்து விடுபட்டவங்களாக இருக்கணும். அவங்களுக்கு தான் பகவானுக்கு அன்பு தொண்டு செய்வதற்கு சான்ஸ் கிடைக்கிறது அப்படின்னு இங்க அவங்க ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லையே. ஓகே நான் புக்க பார்த்து படிக்கிறேன். तपस्विप्योऽधिको योगी ज्ञानिभ्योऽपि विमदोऽधिक कर्मिभ्यः साधिको योगी तस्मात् योगी பவார்ஜுன. தவம் புரிபவன் ஞானி மற்றும் பலனை எதிர்பார்த்து செயல்படுபவனை காட்டிலும் யோகி சிறந்தவன். யார் யாரை விட சிறந்தவங்க? தவம் புரிபவனை விடவும் யோகி சிறந்தவன், ஞானிகளை விட யோகி சிறந்தவன், பலனை எதிர்பார்த்து செயல்படுவனை காட்டிலும் யோகி சிறந்தவன். எனவே அர்ஜுனா எல்லா சூழ்நிலைகளிலும் யோகியாக இருப்பாயாக. சோ எப்பவுமே நீ ஒரு யோகியா இரு அப்படிங்கிறாரு. நீ தவம் புரிவனா இருக்க வேண்டாம், ஞானியா இருக்க வேண்டாம், பலனை எதிர்பார்க்காத, நீ சிறந்த யோகியாக இரு அப்படிங்கிறாரு. பலநோக்கு செயல்களால் நிறைந்திருக்கும் போது கர்மயோகம் எனப்படுகிறது. நம்மளுக்கு நல்லா தெரியும், ஃபர்ஸ்ட் 6 சாப்டர் நம்ம படிக்கிறது சாப்டர் வரைக்கும் கர்மயோகம். அப்போ இங்க நம்ம என்ன பண்றோம்? பலனை எதிர்பார்த்து செயல்படுகிறோம்.
ஞானத்தால் நிறைந்திருக்கும் போது ஞான யோகம் எனப்படுகிறது. சோ ஞானத்தால் அறிவினால் பகவானை தேடுகின்ற யோகம் அது ஞான யோகம் எனப்படுகிறது. முழுமுதற் கடவுளான பக்தி தொண்டினால் இணைந்திருக்கும் போது பக்தி யோகம் எனப்படுகிறது. பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யும் போது அது பக்தி யோகம் எனப்படுகிறது. எல்லா யோகங்களின் இறுதி நிலை பக்குவ நிலை பக்தி யோகமாகும். எந்த யோகமா இருந்தாலும் சரி, அஷ்டாங்க யோகம், கர்ம யோகம், தியான யோகம், ஞான யோகம், எந்த யோகம்னாலும் சரி, அதனுடைய கடைசி கோல், அந்த ரீச் எது, அந்த பாயிண்ட் என்ன, போக்கஸ் என்ன அப்படின்னு கேட்டா பக்தி யோகம் தான். சோ அதுதான் கிருஷ்ண உணர்வு. சோ இந்த ஸ்லோகத்தில் உன்னத நிலையை இறைவன் உறுதிப்படுத்தியுள்ளார். அது பக்தி யோகத்தை விட உயர்ந்தது என்று அவர் குறிப்பிடவில்லை. சோ பக்தி யோகமே பூரண ஆன்மீக ஞானமாகும். எனவே வேறெதுவும் அதை விட உயர்ந்ததாக முடியாது. ஆனா எத்தனை யோகங்கள் இருந்தாலும் பக்தி யோகம் தான் சிறந்தது அப்படிங்கிறதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. இப்போ 47 யோகினாம் அபிசர்வேஷாம் மத்ததைனாம் தர் ஆத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோமாம் சமே யுக்த தமோ மதக. சோ இந்த 6வது சாப்டர்ல கடைசி ஸ்லோகம் இது. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். சோ பகவான் அவரோட அபிப்பிராயத்தை இங்க சொல்றார். யோகிகளுக்கு மத்தியில் யார் சிறந்தவன் அப்படின்னு, சிறந்த யோகி யார் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். இங்க ஒரு சொல் வந்திருக்கிறது பஜதே. பஜதே யோமா பாருங்க, பஜதே. பஜதே அப்படின்னா என்ன அர்த்தம்? சோ ஃபர்ஸ்ட் யார் சிறந்த யோகி அப்படின்னு இங்க தெரிஞ்சிருச்சு. எப்போதும் பகவான் மேல பெரும் நம்பிக்கை வச்சிருக்கணும், அவரையே எப்போதும் நினைச்சிருக்கணும், அப்புறம் அவருக்கு அன்பு தொண்டு செய்யணும். சோ அவன் தான் எனக்கு ரொம்ப நெருக்கமானவன், அவன் தான் மத்தவங்களை விட உயர்ந்தவன் அப்படின்னு பகவான் சொல்லிட்டார். இவர் தான் சிறந்த யோகி. இப்போ ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில எழுதுறார், பஜதி என்ற சொல் இங்க முக்கியமானது. பஜ் அப்படின்னா வினை சொல்லில் இருந்து வருவது. இதற்கு பஜதே அப்படின்னா சேவை செய்வது அப்படின்னு அர்த்தம். இதற்கு ஒரு இதை டிரான்ஸ்லேட் பண்ணினா என்ன வரும் அப்படின்னு கேட்டா வர்ஷிப் அப்படின்னு வரும் இங்கிலீஷ்ல. சோ அப்போ வழிபடுதல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு மதிப்பு மிக்க மனிதராக இருக்கலாம், இல்லைன்னா தேவராக இருக்கலாம், அவங்கள வழிபாடு செய்யறோம் பாத்தீங்களா. சோ அதுக்கு பேர் தான் வர்ஷிப். இந்த வர்ஷிப் அப்படிங்கிறதுக்கும் பஜதே அப்படிங்கிறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பஜதே அப்படிங்கிறது பகவானுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஏன்னா பகவானுக்கும் நம்ம மரியாதை செய்கிறோம். ஆனா எப்படி செய்கிறோம்? அன்போடும் பக்தியோடும் நம்பிக்கையோடும் செய்கின்றோம். ஆனா ஒரு நம்ம பௌதிகத்திலேயே இருக்கிறோம். நம்ம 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 இதுலயே யாராவது ஒரு பெரிய மனிதர் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம மரியாதை செய்யறோம் அப்படின்னா அவர் மேல பக்தியோடையும் நம்பிக்கையோடையும் அன்போடையும் செய்யறோமா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். சோ அப்ப பஜதே அப்படிங்கிற சொல் யாருக்கு பொருந்தும்? பகவானுக்கு மட்டுமே பொருந்தும். ஏன்னா அவருக்கு மட்டும்தான் நம்ம அன்போட நம்பிக்கையோட பக்தியோட நம்ம மரியாதை செய்கின்றோம். இதுதான் இந்த 2 வார்த்தைக்கும் உள்ள டிஃபரன்ஸ். அடுத்தது ஒவ்வொரு உயிர்வாழியும் பரமபுருஷ பகவானினுடைய அம்சம். நம்ம எல்லாருமே பகவான்ல இருந்து பிரிந்து வந்த பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். சோ அவங்களுக்கு தங்களுடைய சொரூப நிலை, நம்ம எல்லாருமே பகவானுக்கு தொண்டாற்ற கடமைப்பட்டவர்கள். சோ இவ்வாறு தவறு செய்பவன் வீழ்ச்சி அடைகிறான். இதுல இருந்து தவறிட்டோம் அப்படின்னா நம்ம வீழ்ச்சி அடைவோம். இது ஸ்ரீமத் பாகவதம் சொல்கிறது. என்ன சொல்கிறது அப்படின்னா, எல்லா உயிர்வாழிகளின் மூலமான ஆதி புருஷருக்கு தொண்டு செய்வது என்னும் தனது கடமையை நிராகரிப்பவன். சோ பகவானுக்கு தொண்டு செய்யவே பிறந்தவர்கள் நம்ம. அந்த தொண்டு செய்யாம நம்ம சேவை செய்யாம நம்ம நிராகரிச்சிட்டோம் அப்படின்னா எவனாக இருந்தாலும் நிச்சயமாக தனது ஸ்தானத்திலிருந்து வீழ்ச்சி அடைவான். சோ அவனுக்கு வீழ்ச்சி நிச்சயம் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் சொல்கிறது. இந்த ஸ்லோகத்திலும் பஜந்தி அப்படிங்கிற சொல் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு என்ன அர்த்தம்? வழிபடுதல் அப்படின்னு அர்த்தம். சோ இது பகவானுக்கு மட்டுமே பொருந்தும். சோ அடுத்தது எல்லா யோக பயிற்சிகளும்
பக்தி யோகத்தில் நிறைவு பெறுகின்றன. நம்ம ஒரு லேடர் பார்த்தோம். இப்ப இந்த சாப்டர்ல இல்ல, இதுக்கு முன்னாடி உள்ள சாப்டர்கள்ல அந்த சாப்டர்ல ஒரு யோகமா சொல்லிட்டு கடைசியில வந்து பக்தி யோகம் இருக்கும். சோ எந்த யோகமா இருந்தாலும் சரி அதுக்கு அதனுடைய நிறைவு என்ன அப்படின்னா பக்தி யோகத்துலதான் நிறைவு பெறுகிறது. சோ பக்தி யோகத்தில் உள்ள பக்தி என்னும் நிலைக்கு வருவதற்கான முறைகள். அப்போ கீழே இருக்கிற யோகங்கள் எல்லாம் என்ன அப்படின்னா அதெல்லாம் ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸ். அது மேல அதை கடந்து கடந்து அதை கத்துக்கிட்டு அதை தெரிஞ்சு செஞ்சு அதுக்கு மேலதான் பக்தியை வந்து கத்துக்கிறோம். சோ யோகம் என்றால் உண்மையில் பக்தி யோகம் தான். மற்ற யோகங்கள் அனைத்தும் பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கி படிக்கட்டுகள். அந்த படியில ஏன் நம்ம போறோம். கர்ம யோகமா இருந்தாலும் சரி, எந்த யோகமா ஞான யோகமா இருந்தாலும் சரி, அந்த யோக கடைசி நிலை வந்து பக்தி யோகம் தான். உண்மையில் பக்தி யோகமே இறுதி குறிக்கோள். சோ பக்தி யோகம் தான் நம்மளுடைய அந்த ஃபைனல் குறிக்கோளாக இருக்கிறது, கோல். ஆனால் பக்தி யோகத்தை நுண்மையாக ஆய்வதற்கு மற்ற யோகங்களையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ சரி நான் நேரா பக்தி யோகமே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த பக்தி யோகத்தை சரிவர புரிஞ்சுக்கணும் அப்படின்னா மற்ற யோகங்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சோ எனவே முன்னேற்ற பாதையில் உள்ள யோகி நித்தியமான நல்ல அதிர்ஷ்டமான பாதையில் உள்ளான். சோ பக்தியில இருக்கிற முன்னேற்றத்தில் இருக்கிற யோகி அவனுக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நிலையில் பற்றுக்கொண்டு அந்நிலையிலிருந்து முன்னேற்றம் அடையாமல் இருக்கும் யோகி அந்த குறிப்பிட்ட பெயரால் அழைக்கப்படுகிறான். சோ இப்ப கர்மயோகம் மட்டுமே செஞ்சுட்டு இருக்கோம் நம்ம வந்து அப்படின்னா கர்மயோகி என்று அழைக்கப்படுகிறான். அப்போ பகவான வந்து ஞானத்துல தேடுறவங்க, சோ அந்த சாஸ்திரங்களை கற்றுக்கொண்டு அந்த அறிவை வளர்த்துக் கொள்றதுல தேடுறவங்க வந்து ஞான யோகி அப்படின்னு அழைக்கப்படுகிறார்கள். சோ அந்த மாதிரி தியானத்துல தேடுறவங்க தியான யோகி அப்படின்னு அழைக்கப்படுகிறார்கள். சோ எதை அவங்க செஞ்சு பகவான வந்து அடையணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்களோ அந்த பேர்ல அவர்கள் வந்து அழைக்கப்படுகிறார்கள். எனவே கிருஷ்ண உணர்வின் யோகத்தின் மிக உன்னத நிலை. இதுக்கு மிக உன்னத நிலை என்ன? எந்த யோகமா இருந்தாலும் பக்தி யோகம் தான் மிக உயர்ந்த நிலை. நாம் இமயமலை என்று குறிப்பிடும் போது மிக உயர்ந்த மலையை குறிப்பிடுகிறோம். மிக உயர்ந்த சிகரமான எவரெஸ்ட் இறுதியாக கருதப்படுவது போல யோகங்களில் சிறந்தது பக்தி யோகம். சோ ஒரு சீர்மிகு யோகி, ஒரு நல்ல யோகி இப்ப வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு பக்தி யோகம் தான் சிறந்தது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. எந்த யோகம் செய்தாலுமே அதனுடைய கடைசி உச்சம் வந்து தொடணும் அப்படின்னா பக்தி யோகத்துலதான் முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. சோ அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்கிறார் ஸ்ரீல பிரபுபாதா. இப்போ ஒரு யோகி என்ன பண்ணுவார், ஒரு சரியான யோகி, ஒரு சீர்மிகு யோகி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா சியாமசுந்தரர் என்று அழைக்கப்படும் கிருஷ்ணரின் மீது தனது கவனத்தை ஒருமுகப்படுத்தணும். சோ எப்பவுமே பகவானை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கணும். அதுவும் எப்படி சிந்திக்கிறார் அப்படின்னா சாமசுந்தர ரூபத்துல 2 கைகளோட கூடிய அந்த காலை வளைச்சு நின்று புல்லாங்குழல ஊதிட்டு இருப்பார் பாத்தீங்களா, அந்த உடம்புல 3 வளைவுகளோட அந்த சியாமசுந்தர ரூபத்தின் மீது தன்னுடைய மனதை நிலைத்து இருக்க வேண்டும். சோ அப்போ அதுல ஒருமைப்படுத்த வேண்டும். அப்புறம் இங்க கிருஷ்ணருடைய அழகு வந்து சொல்றாங்க. சோ அவருடைய அழகு மேகவர்ண திருமேனி, அவருடைய மேகவர்ணம் இல்லைங்களா, அவருடைய கலர் என்னது, மேகவர்ணம் திருமேனியுடன் சூரியனை போன்று பிரகாசிக்கும் தாமரை முகத்துடனும். சோ அவருக்கு முகங்கள் எப்படி இருக்கிறது, சூரியனை போல பிரகாசிக்கிறது. ஆபரணங்களுடனும் மகர குண்டலங்கள் போட்டிருக்கிறாரு, கௌஸ்தப மாலை போட்டிருக்கிறாரு இல்லைங்களா. சோ இந்த மாதிரி நிறைய ஆபரணங்கள் தரித்துக் கொண்டிருக்கிறார். பிரகாசிக்கும் உடை பட்டு பீதாம்பரம் அணிந்து கொண்டிருக்கிறார். சோ பூமாலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறார். சோ அவர் வந்து வனத்திலே இருந்ததுனால அவர் அங்க என்னெல்லாம் கலர் கலரா பூக்கள் கிடைக்கும் இல்லைங்களா, அதையெல்லாம் கொண்டு மாலை கட்டி இந்த கோபியர்கள் பகவானுக்கு சூட்டி விடுவார்கள். சோ அந்த மாலைகளை வந்து போட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த பிரம்மஜோதி என்று அழைக்கப்படும் தனது பிரம்மாண்ட தேஜஸின் மூலம் அவர் எல்லா திசைகளையும் பிரகாசப்படுத்துகிறார். அவருடைய உடம்பிலே இருந்து ஒரு ஜோதி வெளிப்படுகிறது, அதுக்கு பிரம்ம ஜோதி அப்படின்னு பேரு. அந்த பிரம்ம ஜோதி தான் எல்லா இடத்தையுமே வந்து ஆன்மீக உலகத்துல எல்லா இடத்தையுமே வந்து பிரகாசப்படுத்தி கொண்டிருக்கிறது. அங்க தனியாக சூரியனோ சந்திரனோ நெருப்போ மின்சாரமோ எதுவும் கிடையாது வெளிச்சத்தை ஏற்படுத்துவதற்கு. அவர் உடலிலே இருந்து தோன்றுகின்ற அந்த பிரம்ம ஜோதியே அந்த ஆன்மீக உலகத்தை ஜொலிப்போடு வைத்துக் கொண்டிருக்கிறது. சோ ராமர், நரசிம்மர், வராகர், பரமபுருஷ பகவானான கிருஷ்ணர் முதலிய ரூபங்களில் அவர் அவதரிக்கிறார். அவருக்கு எப்பெல்லாம் வந்து தோன்றுகிறதோ, எப்பெல்லாம் தேவை ஏற்படுகிறதோ அந்த மாதிரி ரூபங்கள்ல வந்து அவதாரம் செய்கின்றார். சோ நம்மளுக்கு தெரியும் அவருடைய அவதாரங்கள் என்னென்னு. ராமரா வந்திருக்கிறார், நரசிம்மரா வந்திருக்கிறார், எந்தெந்த சிச்சுவேஷன்ல வந்தாருங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ அந்த மாதிரி பல்வேறு ரூபங்களில் அவர் அவதரிக்கின்றார்.
அவர் சாதாரண மனிதனைப் போல அன்னை யசோதாவின் மைந்தனாக தோன்றுகிறார். அது மட்டும் கிடையாது. நரசிம்மரா மட்டும்தான் வந்தாரா? கிடையாது. ஒரு சாதாரண மனித குழந்தை மாரி யசோதைக்கு நந்ததேவருக்கும் வந்து மகனாக தோன்றினார். சோ கிருஷ்ணர், கோவிந்தர், வசுதேவர் என பெயர்களால் அறியப்படுகிறார். அவருக்கு நிறைய பெயர்கள் இல்லைங்களா? இப்போ பாலசுப்ரமணி அப்படின்னு ஒரு பேர் நம்ம குழந்தைக்கு வச்சோம்னா, சில பேர் பாலான்னு கூப்பிடுவாங்க. சில பேர் சுப்புன்னு கூப்பிடுவாங்க. சில பேர் சுப்பிரமணின்னு கூப்பிடுவாங்க. சில பேர் மணின்னு கூப்பிடுவாங்க. சோ ஒரு இந்த குழந்தைக்கு பேர் வைக்கும் போதே இத்தனை பேர் சொல்லி கூப்பிடுறோம். பகவானுக்கு அந்த பரம புருஷனுக்கு யோகேஸ்வரன் இல்லைங்களா? அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுக்கு எத்தனை பெயர்கள் இருக்கும்? விஷ்ணு சகஸ்ரநாமத்துல 1000 பெயர்கள் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி நிறைய பெயர்கள்னால அவர் அறியப்படுகிறார். அவரே பக்குவமான குழந்தை, கணவர், நண்பர் மற்றும் எஜமானர். சோ நம்ம குழந்தையா நினைச்சு வழிபடலாம், நண்பராக நினைச்சு வழிபடலாம், காதலராக நினைச்சு வழிபடலாம், எஜமானராக நினைச்சு வழிபடலாம். சோ நம்மளுக்கு எப்படி வேணுமானாலும் நமக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நினைச்சு அவரை வழிபடலாம். அவர் எல்லாவித வைபவங்களுக்கும் திவ்ய குணங்களும் நிரம்ப பெற்றவர். நம்மளுக்கு தெரியும் அவர் 64 திவ்ய குணங்கள் நிரம்ப பெற்றவர் அப்படின்ட்டு. சோ பகவானின் இந்த இயல்புகளை பற்றி பூரண உணர்வில் இருப்பவன் மிக உன்னதமான யோகி என்று அழைக்கப்படுகிறான். சோ பகவானை பற்றிய இந்த விவரங்களை எல்லாம் யாரு வந்து நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்களோ அவங்க வந்து உன்னதமான யோகி அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். யோகத்தின் உயர்ந்த பக்குவத்தில் மட்டுமே அடையப்படக்கூடியது. இது வந்து இந்த பக்குவ நிலை வந்து பக்தி யோகத்தில் மட்டுமே தான் வந்து அந்த யோகிக்கு கிடைக்கும். மற்ற யோகத்துல இந்த பக்குவ நிலை அடையப்பட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து வேத இலக்கியங்களும் கூட இதை வந்து உறுதி செய்திருக்கிறது. அதுக்கு ஒரு ஸ்லோகம் இங்க கொடுத்திருக்காங்க. அதனுடைய यस्य देवे परा भक्तिर् यदा देवे तदा पुरौ तस्यैते कदिदा ह्यर्था பிரகாசா பிரகாசந்தே மகாத்மன. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இறைவனிடமும் ஆன்மீக குருவிடமும் அசையாத நம்பிக்கை உடைய மகாத்மாக்களுக்கு மட்டுமே வேதநாணத்தின் முக்கிய கருத்துக்கள் அனைத்தும் தாமாகவே வெளிப்படுத்தப்படுகின்றன. இது வந்து ஸ்வேதாஸ்வதர உபநிஷத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சோ யாருக்கெல்லாம் பகவான் மேல ஆன்மீக குருவின் மேல அசையாத நம்பிக்கை, மாறாத நம்பிக்கை இருக்கிற அந்த அவங்களுக்கு பேர் யார்? அவங்க வந்து மகாத்மான்னு சொல்றாங்க. அந்த மகாத்மாக்களுக்கு வந்து வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அது அனைத்துமே அவங்களா போய் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படல. அது தாமாகவே வெளிப்படுத்தப்படுகிறது. அத்தனை உண்மைகளும் இந்த மகாத்மாக்களுக்கு தாமாகவே வெளிப்படுத்தப்படுகின்றன அப்படின்னு இந்த உபனிஷத் சொல்கிறது. பக்திர் அஸ்ய பஜனம் தத் இஹா முத்ரோபாதி நைராஸ்யேன முஸ்மின் மன கல்பனம் ஏதத் ஏவ நைஷ்கர்மியம். பக்தி என்றால் இப்பிறவி மறுபிறவி இரண்டிற்குமான எல்லாவித ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு பகவானுக்கு அன்பு தொண்டு புரிவது. எனக்கு எந்த ஆசைகளுமே வேண்டாம். இந்த பிறவியில மட்டும் இல்ல, எந்த பிறவியிலும் எனக்கு ஆசைகளே இருக்கக்கூடாது. நான் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதற்கு மட்டுமே பிறந்தவன் அப்படின்னு பக்தி தொண்டு செய்யறதுதான் பக்தன். அத்தகு ஆசைகள் ஏதுமின்றி மனதை முழுமையாக பரமபுருஷ பகவானிடம் அர்ப்பணிக்க வேண்டும். நான் இப்ப மேல சொன்ன ஸ்லோகத்துக்கு அதுதான் அர்த்தம். சோ அந்த மாதிரி பகவானிடம் அர்ப்பணிக்கணும் அப்படின்னு இதுதான் வந்து இதுக்கு பேர் தான் நைஷ்கர்மிய அப்படிங்கிறதுனுடைய பொருள். இது எங்க சொல்லப்பட்டிருக்கிறது? கோபால தாபனி உபனிஷத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இவையே யோக முறையின் மிக உயர்ந்த பக்குவமான பக்தியை செயலாற்றும் முறைகளில் சில. சோ இப்படிதான் பக்தி செய்யணும். அதுல சிலதத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு இந்த சாப்டர்ல நமக்கு கர்மயோகம் அப்படிங்கிற சாப்டர் இதோட முடிவடைகிறது. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ்.